सिद्धि विनायक मूर्ति की जय। हर हर नमः पार्वती पतये, हर हर महादेव। नमः शिवगाम्यै जगदम्बिके। गोपिका जीवन स्मरणं गोविंद गोविंद। जानकी कांत स्मरणं जय जय राम राम। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्न द्रिहंत्री महादंती वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमकन्दली काहमाक्ष्याः करुणाकटाक्षलघरी काहमायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानां आहालयं करुणालयं नमामि भगवत्पादशंकरं लोकशंकरं सदाशिवसमारंभां शंकराचार्यमध्यमां अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शांतरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्ता सुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चंद्रशेखरभारतीं। दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शंखस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहामे वाग्देवते यं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। ताहापिञ्चस्तबकत्विषे तनुवृतां दारिद्र्यमुद्राद्विषे संसारख्यतमो मुषे पुररिपोः वामाङ्कसीमाजुषे कम्पातीरमुपेयुषे कवयतां जिह्वाकुटीं जग्मुषे विश्वत्राणपुषे नमोस्तु सततं तस्मै परं ज्योतिषे। चन्द्रापीडां चतुरवदनां चञ्चलापाङ्गलीनां कुन्दस्मेरां कुचभरणतां कुन्तलोद्धूतभृङ्गां महारारातेः मदनशिखिनं माहंसलं दीपयन्तीं काहमाक्षीं तां कविकुलगिरां कल्पवल्लीं उपासे। राहका चन्द्रसमानकान्तिवदना नाहकादिराजस्तुता मूकानाम् अपि कुर्वती सुरधुनी नीकाशवैभवं श्रीकाञ्चीनगरी विहाररसिका शोकापहन्त्री सतां एका पुण्यपरम्परा पशुपतेः आहकारिणि राजते। बाहाणेन पुष्पधनुषः परिकल्प्यमानत्राणेन भक्तमनसां करुणाकरेण कोणेन कोमलदृशः तव
कामकोटिशोणेन शोषयशिवे मम शोकसिन्धुं शरज्योत्स्नाशुद्धां शशियुतजटाजूटमकुटां वरत्रासत्राणस्फटिकघटिका पुस्तककरां सकन्नत्वा नत्वा कथमिव सतां सन्निधदते मधुक्षीरद्राक्षा मधुरी मधुरीनाः फणितयः तनोतु क्षेमं नः तव वदनसौन्दर्यदहरीपरीवाहस्रोतःसरणिरिव सीमन्तसरणिः वहन्ती सिन्दूरं प्रबलकबरीभारतिमिदद्विषां बृन्दैः बन्दीकृतमिव नवीनार्ककिरणं योऽन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयत्यकिदशक्तिधरस्पधाम्ना अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राहाणां नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतादयेशमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। श्रीहरये नमः। शिवाभ्यां नमः। उमामहेश्वराभ्यां नमः। गुरुभवनपुरेशाय नमः। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। वाग्देव्यै नमः। ॐ हनुमते नमः। स्वस्त्यस्तु समस्तमङ्गलानि सन्तु समस्तैश्वर्यप्राप्तिरस्तु। श्लोकैकदेशश्रवणपठनमात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादिनिखिलपुरुषार्थ सिद्धिप्रदे समस्तकलिगल्मषापनूतनपटुतले श्रीसौन्दर्यलहर्याख्यग्रन्थे अद्य वर्तमानकथाप्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च। श्रीहरये नमः। वाग्देव्यै नमः। शिवाभ्यां नमः। பரதேவதையான வாக்தேவியுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் 42 ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பித்து அம்பாளுடைய திவ்யமங்கள ஸ்வரூபத்தை ஆச்சாரியார் கிரீடத்திலேருந்து ஆரம்பித்து கேசம், அப்புறம் இந்த கேசத்து நடுவில் இருக்கக்கூடிய நெத்தி மகுடு, அப்புறம் நெத்தியில் இருக்கக்கூடிய முன்னுச்சி மயில், அந்த லலாட்டம்னு சொல்லக்கூடிய நெற்றி, பகவானுடைய ஸ்வரூபமாக பிரகாசிக்கக்கூடிய வரதேவதையுடைய 2 புருவங்கள், அப்புறம் அம்பாளுடைய நேத்திர விலாசம் 10 ஸ்லோகங்கள், அப்படி வரிசையாக சொல்லிட்டு வரும்பொழுது பாதின்னு சொல்லக்கூடிய கண்ணுக்கும் காதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாகத்தை வர்ணித்தாள். காதில் இருக்கக்கூடிய தாட்டங்கம் கன்னத்தில் பிரதிபலித்து தெரியறது சொன்னாள். அம்பாளுடைய மூக்கு ஒரு மூங்கில் தண்டாட்டமாக இருக்குங்கிறத 61 ஸ்லோகத்தில் சொன்னாள். அசூனாசாவம்சா துகினகிரிவம்சத்வஜபட்டி த்வதீயோ நேதீயா ஃபலது பலமஸ்மாகமுச்சிதம் வஹத்யந்தர்முக்தாஹ
சிசிரகர நிஸ்வாச கலிதம் சமுத்தியாயத்தாசாம் பகிர்பிச்ச முக்தாமணிதரா. கலிதம்னு ஒரு வார்த்தை, கிரிதம்னு ஒரு வார்த்தை. கிரிதம்னா முழுங்கப்பட்டதுன்னு அர்த்தம், கலிதம்னா தானா நழுவி கீழ விழுறது. கலிதம் நிகம கல்பதரோகோ கலிதம் பதம்னு சொல்றோமோனோ, அந்த மாதிரி அம்பாளுடைய மூக்கிலேந்து அப்படியே நழுவி நிறைய முத்து உள்ள இருக்கிறது போது ஒரே ஒரு முத்து வெளியில முத்து புல்லா காட்டமா வெளியில விழுந்திருக்குன்னு சொன்னார். இது 61. இதெல்லாம் நேத்திக்கு ஆரம்பிச்சோம். 62 அம்பாளுடைய அந்த உதட்டுடைய சிவப்பு வர்ணத்தை சொல்ற. பிரகிருத்தியாரக்தாயாக தவசுதி தந்தட்சத ருச்சேகே பிரபக்ஷே சாதிருஷ்யம் ஜனகது பதம் வித்ருமலதா நபிம்பம் தத்பிம்ப பிரதிபலனராக அருணிதம் துலாம் அத்தியாரோடும் கதமிவ விலஜேத கதையா. இந்த 62 ஸ்லோகத்துக்கு ஒரு விசேஷமான ஒரு பலன் உண்டு. இந்த ஸ்லோகத்தை பிரகிருத்தியா ரக்தாயாகங்கிற ஸ்லோகத்தை சில ஆவர்த்தி சொல்லிகிட்டே இருந்தால் ரொம்ப பேருக்கு மிடில் ஏஜ் வந்து கொடுத்துனா படுத்துட்டா தூக்கம் வரமாட்டேங்கிறது ராத்திரியில். அதுக்கு என்னாமோ ஸ்லீப்பிங் பில் கூட சில பேர் சாப்பிட்டுவிட்றா, அது ஏதோ வேற ஏதோ சைடு எஃபெக்ட்ஸை கொண்டு விட்டுவிடுறது. சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லாமல் அம்பாளுடைய அனுகிரகத்தை தேடி கொடுத்து அம்பாளை ஸ்மரணம் பண்ணும்படியாக செஞ்சு தூக்கத்தையும் புஷ்டியாக தூங்க வேண்டிய சமயத்தில் தூக்கத்தை கொடுக்கறதுக்கு இந்த ஸ்லோகத்தை தினம் படுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆவர்த்தி 2 சொல்லிவிடணும். பிரகிருத்தியாரக்தாயாக தவசுததி தந்தச்சத ருச்சேகே பிரபக்ஷே சாதிருஷ்யம் ஜனகது பதம் வித்ருமலதா அனபிம்பம் தத்பிம்ப பிரதிபலனராக அருணிதம் துலாமத்தியாரோடும் கதமிவ விலஜேத கதையா. எந்த சமயத்தில் தூக்கம் வரணுமோ அப்போ தூக்கம் வரணும். ராத்திரியில் எல்லாரும் தூங்க வேண்டிய சமயத்தில் முழிச்சுன்னு இருக்காதே. நைகஹா சுப்தேஷு ஜாகிரியாத்னு விதுர நீதியில் சொன்னார். பகலில் ஒரு காரியம், முக்கியமான காரியம் செஞ்சுருக்கிற போது தூக்கமாக வந்து கண்ணை சொக்கித்துனா ரொம்ப சிரமம், அந்த காரியத்தை முடிக்கிறது கஷ்டமோனும். அதனால் எப்போ வரணுமோ அப்போ வரணும், எப்போ வரக்கூடாதோ அப்படி வரக்கூடாது. அதுக்காக தான் தேவி மகாத்மியத்தில் இருக்கக்கூடிய பல ஸ்லோகங்களில் இப்படி ஒரு ஸ்லோகம், யாதேவி சர்வபூதேஷு நித்ரா ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அம்பாளுக்கு 5 சங்கியம் ரொம்ப முக்கியம், பஞ்சசங்கியோபச்சாரிணின்னு இருக்குது. அதனால் இந்த ஸ்லோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் உத்தரார்த்தம் காமனாக இருக்குது. நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ, இதை பார்த்தீங்கன்னா 5 நமஸ்காரம் வருது. அதனால் அம்பாளுக்கு ரொம்ப 5 பிரியங்கிறதுனால நமஸ்தஸ்யே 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 நமோ நமஹ. பின்னாடி ஒரு ஸ்லோகத்தில் 5 கேட்டகரிஸாக 3-3 விஷயங்கள் ஒரு பஞ்சகம் சொல்ல போகிறாள். அந்த ஸ்லோகம் வரும்போது பின்னாடி சொல்கிறேன். இந்த ஸ்லோகத்துக்கு 62 ஸ்லோகத்துக்கு இப்படி ஒரு பலன். தூக்கம் வரலைன்னா இந்த ஸ்லோகத்தை சிலாவர்த்தி ஜபம்னா உடம்புக்கு ஆரோக்கியமாக தூக்கம் ஏற்படும். அடுத்தாப்பில் அம்பாளுடைய புன்சிரிப்பை சொல்லி ஸ்மிதஜோத்னாஜாரம், அப்புறம் அவளுடைய நாக்கு சக்கச்சவேர்னு இருக்குது, அந்த நாக்கு நுனியில் உட்கார்ந்து நிற்கக்கூடிய சரஸ்வதியுடைய ரூபம், ஸ்படிகத்தை போல இருக்கக்கூடிய ரூபம் செவந்து பெடுத்துன்னு சொல்கிறாள் அவிஸ்ராந்தம் பத்யுகுங்கிற ஸ்லோகத்தில். அப்புறம் அந்த நாக்கில் இருக்கக்கூடிய தாம்பூல பிரசாதத்துடைய பெருமை, ஞான பண்டிதனாக இருக்கக்கூடிய முருகனுக்கே அனுகிரகம் பண்ணதை ரணேஜித்வாதைத்யாங்கிற ஸ்லோகத்தில் சொல்லி அம்பாளுடைய ஸ்வரத்துடைய வார்த்தையுடைய மாதுரியத்தை 66 ஸ்லோகத்தில் சொன்னாள். அதுதான் நேற்றைய தினம் பூர்த்தி ஸ்லோகமாக அமைஞ்சது. விபஞ்சியா காயந்தி விவிதம் அபதானம் பசுபதேகே துவயாரப்தே பக்தும் சலிதசிரசா சாதுவச்சனே ததியே மாதுர்யைகி அபலபித தந்திரீகலரிவ கலரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலகதி சோலே நனிபிருதம். இப்படி வரிசையாக வரும்போது அம்பாளுடைய மோவாக்கட்டு பிரதேசத்தை அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறாள். 67 ஸ்லோகம், அதான் இன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டிய ஸ்லோகம். கராகிரேண ஸ்பிருஷ்டம் துகினகிரினா வத்சரதயா
गिरीशेनोदस्तं मुहुरधरपाना कुलतजा करग्राह्यं शंभोः मुखमुकुरवृन्तं गिरिसुते कथं ब्रूमः। तव चुबुकम् औचि औपम्यरगितं तव चुबुकम् औपम्यरगितं। हिमवानुक்கு அவனுடைய ரத்தத்துக்கு பெண்ணாக அம்பாள் வந்து பிறக்கல, இமவானுக்கும் மேனக்கும் தம்பதிகளுக்கு குழந்தையாக வந்து பிறக்கல. ஏற்கனவே வேற ஒரு கான்டெஸ்ட்டு கீழே சொன்ன மாதிரி மானசரோவரத்தில் ஸ்தானத்துக்காக பேர்க்கிற போது சின்ன பெண் குழந்தையாக காட்சியளித்தால் அந்த குழந்தை அம்பாளுடைய பிரசாதம் நினச்சி தன் கிரகத்தில் அழைச்சின்னு வந்து பத்னியிடத்தில் கொடுத்து ரெண்டு பேருமா சேர்ந்து குழந்தையை போய் நமஸ்காரம் பண்ணாள்னு இருக்கு ஸ்காந்தத்தில். பிரம்மா நித்தியில் எழுதக்கூடிய எழுத்து எந்த அம்பாளுடைய பிரசாதத்தால் விலகி போயிடுமோ அப்பேற்பட்ட அம்பாளுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணால் தம்பதிகள் ரெண்டு பேரும். ஜனக மகாராஜாவுக்கு சீதை கிடைச்ச மாதிரி தான். அதாவது புத்திரன் புத்திரி விஷயத்தில் கௌணபுத்திரன் கௌணபுத்திரின்னு உண்டு. இதெல்லாம் தேஜூரி சாஸ்திரி வாழ்த்தனுடைய வியாக்கியானத்தில் எழுதியிருக்கேன். ரத்தத்துக்கு பிறந்தா ஔரச புத்திரன், ரத்தத்துக்கு பிறக்கலே ஆனால் புத்திர நாட்டமாக ஒரு வாஞ்சையோடு பழகின்னு இருக்கான் ஒரு குழந்தைனாக்க அவன் கௌணபுத்திரன்னு பேர். அதே மாதிரி ரத்தத்துக்கு பிறந்தால் ஔரச புத்திரி, அப்படி இல்லாமல் அபிமான புத்திரியாக எடுத்து வளர்க்கக்கூடிய குழந்தை அவன் கௌணபுத்திரி. அதே மாதிரி மந்திரோபதேசத்தை பெற்றுக்கொண்டவர் நேர் சிஷ்யன், மந்திரோபதேசம் பெற்றுக்கொள்ளத ஆனால் சிஷ்யனை போல ரொம்ப பக்தியோட ஸ்ரத்தையோட பழகக்கூடிய ஒரு குழந்தைக்கு அவருக்கு கௌண சிஷ்யன்னு பேர். சிஷ்யர்கள்ட்ட வைக்கக்கூடிய சமயத்தில் அந்த பிரேமைக்கு அனுகிரகம்னு பேர். குழந்தைகள்கிட்ட வைக்கிற போது வாத்சல்யம்னு பேர். நம்ம விட பெரியவாளாக இருக்கிறவா ஸ்தானத்தில் வயசில் ஒசந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள்ட்ட வைக்கக்கூடிய சமயத்தில் அதுக்கு பக்தின்னு பேர். அதுவே பத்னி இடத்துல புருஷன் வைக்கிறதோ புருஷன்கிட்ட பத்னி வைக்கக்கூடிய சமயத்தில் அதுக்கு பிரேமைன்னு பேர். கௌண புத்திரியாக இருந்தாலும் ஔரச புத்திரியாக இருந்தாலும் கௌண சிஷ்யனாக இருந்தாலும் ஔர சிஷ்யனாக பிரத்யக்ஷ சிஷ்யனாக இருந்தாலும் ஔரச சிஷ்யன்னு சொல்லப்படாது. ஏன்னா ரத்தத்துக்கு பிறந்தவர் தான் ஔரசம். இவர் வந்து பிரத்யக்ஷ சிஷ்யனோ கௌண சிஷ்யனோ எப்படி இருந்தாலும் பிரியத்தில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் ஒரே மாதிரி பிரியம்தான். சின்ன குழந்தைய இந்த மோகாக்கட்டியை பிடிச்சி அப்படி லேசாக கை நுனியால் விரல் நுனியால் தொட்டு சிரிக்க வச்சு வேடிக்கை பார்ப்போமோனோ அந்த மாதிரி ஹிமவான் பரம்பரை இந்த பார்வதியை விரல் நுனியால் வாஞ்சையால் வாத்சல்யத்தால் இந்த மோவாக்கட்டையில் சொல்லுவாளாம். கராக்ரேண ஸ்பிருஷ்டம் துகினகிரினா வத்சலதயா. அதே மாதிரி பரமேஸ்வரன் இந்த கீழே அப்படி கொஞ்சம் வெக்கத்தால் அம்பாள் தலை குனிஞ்சிருந்தா அம்பாளோடு சேர்ந்து பரம சௌக்கியமாக இருக்கணுங்கிற எண்ணத்தோடு பரமேஸ்வரன் அந்த மோவாக்கட்டியை தூக்கி விடுவாளாம். கிரீஷேனோதஸ்தம் முகுரதன அதர முகுர அதரபானா குலதயா கரக்ராஹ்யம் சம்போகோ முகமுகுர விருந்தம் கிரிசுதே கதம் காரம் ப்ரூமஹ தபசுபுகம் ஔபம்யரஹிதம். இப்படி பரமேஸ்வரனுக்கு மாத்திரம்தான் அந்த அருகதை. அம்பாளுடைய மூவாக்கட்டையை கையால் தரிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் பரமேஸ்வரனுக்கு மாத்திரம்தான் இருக்குது. கரக்ராக்கியம் சம்போகம். அந்த மூவாக்கட்டையை பார்க்குற போது எப்படி இருக்குது, அம்பாளுடைய முகமானது ஒரு கண்ணாடியை போல் இருக்குன்னா அந்த கண்ணாடிக்கு இருக்கக்கூடிய ஹேண்டில் ஆட்டமாக இருக்கான். முகமுகுர விருந்தம் கிரிசதே கிரிசுதே கதம் காரம் ப்ரூமஹா தப சுபுகம் ஔபம் யதகிதம். இப்படி இருக்கக்கூடிய உன்னுடைய அந்த மோவாக்கட்டையை நாங்கள் என்னமா வர்ணிப்போம் அந்த அழகை ஔபம்ய ரகிதம், உபமா சொல்ல முடியாமல் எடுத்துக்காட்டே சொல்ல முடியாமல், இட் இஸ் பியாண்ட் கம்பேர் ஆஸ் த ஃப்ரேஸ் கோஸ் இன் இங்கிலீஷ். இது லலிதா சஸ் நாமத்தில் ஒரு நாமாவாக வருது. அனா கலித சாதிருஷ்ய சுபுகஸ்ரீ விராஜிதாயை நமஹா. அனாகரித்த சாதிருஷ்ய சதிருஷமாக சதிருஷம்னா அதுக்கு ஈக்குவல்னு அர்த்தம். ஈக்குவலாக வேற ஒரு விஷயத்த சொல்ல முடியல. அனாகரித்த சாதிருஷ்ய சுபுகஸ்ரீ
விராஜிதாஜி நமஹா. அப்பேற்பட்ட அம்பாளுடைய மோவாக்கட்டி என்ற இந்த பாகத்தை வர்ணிச்சுட்டு அடுத்த ஸ்லோகத்தால அம்பாளுடைய கண்டத்தை வர்ணிக்கிற. இந்த கண்டமானது கிரீவான்னு சொன்னாக்க கழுத்துன்னு அர்த்தம். அந்த கிரீவா எப்படி இருக்கு? புஜாஸ்லேஷான் நித்யம் புரதமயிது கண்டகபதி தபக்ரீமாதத்தே முகநதின நாதி ஸ்ரீயமியம். ஸ்லோகங்கள்லாம் கொஞ்சம் கடினமான ஸ்லோகங்கள். பாவத்தை கிரீச்சு நுட்டோம்னா ரொம்ப ரசிக்க முடியும். அம்பாளுடைய முகமானது ஒரு தாமரையை போல இருக்கு. முகமே தாமரையை போல இருக்குன்னு சொன்னால் அந்த கழுத்தானது அந்த தாமரைக்கு கீழே இருக்கக்கூடிய தாமரை கொடியை போல தாமரை தண்டை போல இருக்கான். முக கமல நாதி ஸ்ரீயமியம் ஸ்வதஸ்வேதா ஸ்வயமாக பார்த்தீங்கன்னா விளவிளேர்னு இருக்கு. அந்த அம்பாளுடைய கண்டமானது விளவிளேர்னு ஸ்வதஸ்வேதா காலா குரு பகுத ஜம்பாலிமதினா மிருணாதி லாலித்யம் வகதி எத் அதோ ஹாரலதிகா. தாமரை தண்டில் பார்த்தீங்கன்னா லேச முள்ளாட்டமாக இருக்கும். பரமேஸ்வரன் வந்து அம்பாளுடைய கண்டத்தை ஆலிங்கனம் அணிக்கக்கூடிய சமயத்தில் ஒரு மெய் சேர்த்து போகிறாளாம் அம்ப. மன்மதனையே எரிச்ச பிரபு அந்த பிரபு நம்மிடத்தில் இவ்வளோ பிரியங்காட்டுறாரேன்னு சொல்லி ரோமாஞ்சம் ஏற்படுற போது இந்த ரோமங்கள்லாம் கழுத்தில் இருக்கக்கூடிய ரோமங்கள்லாம் மேல் நோக்கி நிற்கிற பொழுது அந்த தண்டில் இருக்கக்கூடிய லேசான முள்ளாட்டமாக புஜாஸ்லேஷான் நித்யம் புரதமயிது கண்டகவதி தவ கிரீவாதத்தே முககமல நாலீஸ்ரியமியம் ஸ்வதஸ்வேதா காலாகுரு பகுல ஜம்பாதிமதினா. அகரு முதலிய வாசனா திரவியங்கள் அதை போட்டு சந்தனத்தில் நன்னா அரைக்கக்கூடிய சமயத்தில் சந்தன கல்ல அரைக்கிற பொழுது அந்த சந்தனமானது ஒரு ஒரு கருத்த வர்ணத்தோட ஒரு டார்க் ஹியூ அடையிறது. அந்த மாதிரி அகரு முதலிய வாசனா திரவியங்கள் கலந்த சந்தன பசைய கழுத்தில் தரிச்சுருக்கா நம்ப. தரித்த உடனே என்ன எடுத்து மிருணாலி லாலித்யம் வகதி எததோ ஹாரலதிகா. அதுக்கு கீழே அந்த தண்டுக்கு கீழே தாமரை கொடி இருக்கு. அந்த தாமரை கொடி தான் மிருணாலி. தாமரை கொடி கருத்த வர்ணத்தோடு இருக்கு. இந்த சந்தனத்துடைய டார்க் ஹியூ ஆனது அகுருவோடு சேர்ந்து கலந்து அரைச்சதுனால கருத்த ஒரு வர்ணம் தரித்து அந்த கருத்த வர்ணமானது இந்த கண்டத்துக்கு கீழ் பாகமானது தாமரையுடைய கொடியோ அப்படின்னு நினைக்க முடியாது. மிருணாலி லாலித்யம் வகதி எததோ ஹாரல ஹாரலதிகா லதா லதானக்க கொடின்னு அர்த்தம். லதிகான்னு சொன்னாலும் அதே அர்த்தம்தான். சின்ன கொடின்னு வேணால் சொன்னான். லதிகானா மாத்தானா தாயார் குட்டி தாயாரை மாத்திருக்கான்னு சொல்கிற மாதிரி லதா லதிகா குட்டி கொடி தான் லதிகா ஹாரலதிகா. மிருணாலி லாலித்யம் வகதி எததோ ஹாரலதிகா. இப்படி அம்பாளுடைய கண்டத்தை சொல்லி அந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடுகள் அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம், ரொம்ப ரொம்ப ரசமான ஸ்லோகம். கதிகமக கீதை கனிபுணே. முன்னாடி ஸ்லோகத்தில் அம்பாளுடைய முகத்தை ஒரு கண்ணாடி ஆட்டமாக சொன்னாரோன்னு இன்னைக்கு ஆரம்பிக்கிற போது சொன்னோமே கராக்ரேண ஸ்புஷ்டங்கிற ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் சகல வித்தியைகளும் தானாக ஏற்படும்னு அம்பாளுடைய கிருபையால் ஏற்படும்னு தேஜீவ சாஸ்திரவால் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கார். எப்படி ஒரு கண்ணாடியில் பிரதிபலித்து தெரியுமோ வஸ்துக்கள், அந்த மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய சகல வித்தியைகளும் தானாக இவருக்கு பிரதிபலிக்கும்.
இந்த மாதிரி இந்த மோகாக்கட்டையை சொல்லிவிட்டு கண்டத்தை சொல்லி கண்டத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடுகளை கதே ரேகாஸ்திஸ்ரஹ கதிகமக கீதைகனிபுணே விவாக வியானத்த பிரகுணகுண சங்கியா பிரதிபுவகா விராஜந்தே நானாவித மதுர ராக ராகாகர புவாம் த்ரயாணாம் கிராமணாம் ஸ்திதி நியம சீமான இவதே. உத்தம ஸ்திரீகளுக்கும் புருஷாளுக்கும் கழுத்தில் லலாட்டே சதே செய்வ மத்திய செய்வ வரித்திரயம் ஸ்திரீபும்சையோகோ ஸ்ரீபும்சோர் உபயோரப்பி மகாசௌபாகிய சூச்சகம். இந்த ஒரு வாக்கியத்தை சாமுத்ரிகா லட்சணத்தில் இருக்கக்கூடிய வாக்கியத்தை தேஜூர் சாஸ்திரிவால் தன்னுடைய வியாக்கியானத்தில் கோட் பண்ணிருக்க. நெத்தியிலையும் கழுத்திலையும் பயத்திலையும் மூணு கோடு இருந்துட்டால் அது பெரிய சௌபாகியத்துக்கு சூச்சகம்னு சொல்கிறேன். அம்பாடோ நித்திய சௌபாகியவதியாக பிரகாசிக்கிற. நம்ம சாதாரணமாக சௌபாகியவதி நம்ம நாட்டில் குழந்தைகளுக்கு அந்த ஒரு மின்னாடி போடக்கூடிய விசர்க்கம் உபசர்க்கம்னு சொல்லுவாள். விசர்க்கம்ங்கிறது சஃபிக்ஸு, உபசர்க்கம்ங்கிறது ப்ரிஃபிக்ஸ். சௌபாகியவதி இந்நாளுக்கு விவாகம்னு சொல்கிறபோது சௌபாகி இந்நாளை இன்னாருடைய பிள்ளை சிரஞ்சீவி இன்னாருக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்கறதாக அப்படின்னு பொன்னாட்டிலேருந்து போகக்கூடிய பத்திரிகையில் போடுறோமோனோ அந்த சௌபாகியவதிகளுக்குள்ள ரொம்ப சிறந்த சௌபாகியம் கொண்டவள் அம்பாள் தான். அதனால தான் ஆந்திரகிரியில் ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் முன்னாடி வேற கான்டெக்ஸ்ட்ல அந்த ஸ்லோகத்தை கோட் பண்ணேன். நதே சௌபாகியஸ்ய கொசிதபி மனாகஸ்தி துலனா. அம்மா, உன் சௌபாகியத்துக்கு ஈடு இன உலகத்துல தேடினா சொல்ல முடியுமா? நிவாச கைவா கைதாசே கிருதகத புட்டகா சித்தனிகரா. உனக்கு வாசஸ்தானமும் சாட்சா கைலாசமா இருக்கு. சித்தர்களெல்லாம் கைகட்டி வாய்புத்து நிற்கிற சதமகர்கள் இந்திராதி தேவர்களெல்லாம் ஸ்துதி பண்ணி நிற்கிற நிவாச கைலாசே விதிசதமகாத்யாஹ ஸ்துதிகராஹ விதிசதமகாத்யாக தேவர்கள் இந்திராதி தேவர்கள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணிருக்கிறாள். அது மாத்திரமில்லை ஸ்துதிகராக அவள் உன் சொன்ன வார்த்தையை கேட்கறதுக்கு தயாராக இருக்காள், ஸ்தோத்திரம் பண்ணிருக்கிறாள். குடும்பம் திரைலோக்கியம் கிருதகர புட்டகா சித்தனிகரா. மூலகங்களும் உனக்கு குடும்பமாக இருக்கு. சித்தகணங்களெல்லாம் ரிஷிகணங்கள் சித்தகணங்கள் எல்லாம் கைகட்டி வாய்புத்தி நிற்கிறாள். மகேஷ பிராணேஷா சாட்சாத் பரமேஸ்வரனே உங்களுக்கு பிராணநாதனாக இருக்காள். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு நதே சௌபாகியஸ்ய கொச்சிதபி மனாகஸ்தி துலனா. உங்க சௌபாகியத்துக்கு ஈடு இணை சொல்ல முடியுமா? அந்த பரம சௌபாகியபதியாக இருக்கக்கூடிய ஜெகன்மாதா அம்பாளுடைய கண்டத்தில் மூணு கோடுகள். அது இயற்கையாக இருக்கணும், நாமா கோடு போட்டுக்க கூடாது. இயற்கையாக இருந்தால் பெரிய சௌபாகியத்துக்கு லட்சணம், பெரிய சாமுத்ரிகா லட்சணம். அம்பாளுக்கு இங்கே ஒரு டைட்டில் கொடுத்த. சாதாரணமாக ஹிமகிரி சுத்தே ஈசான தைத்தே இப்படிகள்லாம் பேசுவார். இங்கே வேற எங்கேயுமே சொல்லாத ஒரு ஒரு டைட்டில் இந்த ஸ்லோகத்தில் மாத்திரம்தான் சொல்லியிருக்க. 69வது ஸ்லோகம் ஞாபகம். கதிகமக கீதை கனி புனே. பகவத்பாதர் சர்வஜ்ஞ பீட்டாரோகணம் பண்ணவான். அவளுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. தியரிட்டிக்கலாக தெரிகிறது மாத்திரம் இல்லை, ப்ராக்டிக்கலாகவும் தெரியும். பகவத்பாதர் எப்படி இருந்தாலோ அப்படி தான் நம்ம மகா பெரியவாளர் இருந்தால், சர்வஜ்ஞானாக இருந்தார். அவளுக்கு தெரியாத சப்ஜெக்டே கிடையாது. எத்தனையோ பெரிய மகாமேதைகள் அவள் ஃபீல்டில் தேவர் தே வெரி டாப் ஆஃப் தேர் ரெஸ்பெக்டிவ் ஃபீல்ட்ஸ். அப்படி வந்தவர்களெல்லாம் அவள் பிரமிச்சு போயிருக்கா. மகா பெரிவாளுடைய ஒரு சர்வஜத்துவத்தை பார்த்து பிரமிச்சு போயிருக்கா. பவானி சேனலில் ஒரு ஆர்டிகல் எழுதினா டாக்டர் ராஜா ராமண்ணான்னு, இவர் தி சேர்மன் ஆஃப் தி அட்டாமிக் எனர்ஜி கமிஷன்.
அட்டாமிக் எனர்ஜினு ஹி வாஸ் ஒன் ஆஃப் தி லீடிங் அத்தாரிட்டிஸ் இன் திஸ் கண்ட்ரி அட் தட் டைம். அவர் பெரியவா தர்சனத்துக்காக வந்தபொழுது பெரியவா அவர்கிட்ட பேச்சு கொடுத்து இந்த அட்டாமிக் எனர்ஜியில் ஆரம்பத்துலேருந்து படிப்படியாக படிப்படியாக இன்க்ரீஸிங் காம்ப்ளெக்சிட்டியோட கேள்விகள்லாம் கேட்டுன்னு வரும்போது கடைசியில் ஒரு பாயிண்ட் வந்தது, என்னால் பதில் சொல்ல முடியல, பெரியவா கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னு பப்ளிக்காக கன்ஃபியூஸ் பண்ணிருக்கார். எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சர்வஜ்ஞாளாக இருந்தாள். இந்த பீட்டத்துக்கே மூல காரணமாக இருக்கக்கூடிய பகவத் பாதாள் இப்படி இருக்க மாட்டாள், சர்வஜ்ஞ பீட்டாரோகணம் பண்ணுவா. அவள் சங்கீத சாஸ்திரத்தில் எத்தனை நிபுணாள்னு இந்த ஸ்லோகத்தை பார்த்தா தெரியும். கதி கமக கீதைக நிபுணேன்னு அம்பாளுக்கு ஒரு டைட்டில் கொடுக்குற. கதி கமகம் கீதம் இந்த மூணுலேயும் நீ ஒருவள் தாமா ரொம்ப நிபுணியாக இருக்கக்கூடியவள். ஏக நிபுணே, யூ ஆர் தி ஒன்லி பர்சன் டு நோ தி டெப்த் அண்ட் இன்டென்சிட்டி ஆஃப் ஆல் தீஸ் த்ரீ. கதி கமக கீதைக நிபுணே தெளிவாக சொல்கிற போது இது சங்கீத வித்வான்களுக்கு கூட புரியுறதோ இல்லையோ தெரியாது, ஆனால் சங்கீத சாஸ்திரத்தை படிச்சிருக்கக்கூடிய மியூசிக்காலஜிஸ்ட் அவளுக்கு வேணால் தெரிஞ்சிருக்கலாம். பரதமுனிவருடைய நாட்டிய சாஸ்திரத்துடைய கடைசி பாகத்தை பார்க்கக்கூடியவாளுக்கு சாரங்கதேவருடைய சங்கீத ரத்னாகரம், வெங்கடமக்கியுடைய சதுர்தண்டி பிரகாஷிகா, இந்த மாதிரி கிரந்தங்களை பார்க்குறவாளுக்கு இது நல்லா புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காள். நமக்கு அந்த கிரந்தங்கள்லாம் பார்த்தா நமக்கு புரியாது, தெளிவாக சொன்னதை நாம் கிரகிச்சின்றாலே பெரிய விஷயம். கதி கமகம் கீதம்னு மூணு. கதிங்கிறதுக்கு நேர் அர்த்தம் என்னன்னா நடையின் அர்த்தம். நாம சாதாரணமாக கண்ட நடை, திஸ்ர நடை இப்படியெல்லாம் சொல்றோமோனோ அது கதி. கமகம் இதை நேர சொல்லாமல் கொஞ்சம் அதை இழுத்து அழைச்சி சொல்றது பெரியவா சொல்றா. தோடியில் வரக்கூடிய காந்தாரத்தையும் சங்கராபரணத்தில் வரக்கூடிய ரிஷபத்தெல்லாம் கமகமாகவே தான் இழைப்பார்கள் சங்கீத வித்வான்கள். அப்புறம் கீதம் அப்படின்னு சொன்னாக்க பாட்டு, எல்லாருக்கும் அர்த்தம் தெரியும். இது சாதாரணமாக நாம் புரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய அர்த்தம். ஆனால் பகவத்பாதாள் யூஸ் பண்ணுறது இந்த அர்த்தத்தில் இல்லை, ஒரு டெக்னிக்கல் சென்ஸில் யூஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு அதை ஃபர்தராக கொஞ்சம் எலாபரேட் டேஷாக எலாபரேட் பண்ணுறா பெரியவா. கதின்னு சொன்னால் ரெண்டு விதம், மார்க்கம்னு ஒன்றும் தேசின்னு ஒன்றும். மார்க்கம்னாலே வழின்னு அர்த்தம். ஒரு சங்கீத சாஸ்திரம்னு எடுத்துட்டேன்னா அது எத்தனையோ விதமான ஒசந்த டிசிப்ளினுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கு. ஒரு பக்கத்தில் ராகம், ஒரு பக்கத்தில் தாளம், ஸ்ருதி, ஸ்ருதிர் மாதா நயப்பிதா அப்படின்னு ஒரு வசனம் ஒன்று உண்டு. ஸ்ருதி தான் தாயார், லயம்தான் தகப்பன. இந்த ரெண்டு வரம்பு கோடுகளுக்கு நடுவில் தான் சங்கீத சிக்ஷையை கிரகிச்சாகணும். சங்கீதம் அது ஒரு பெரிய டிமாண்டிங் டாஸ்க் மாஸ்டர், ரொம்ப உழைச்சா தான் அதில் ஒரு பெரிய பாண்டித்யத்தை அடைய முடியும். மார்க்கம்னு சொன்னாக்க இப்படி தான் பாடலாம், இங்கேருந்து அந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் லவலேஷம் கூட சில ராகங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் எங்கேயாவது ஒரு ஸ்வரம் மாறி போயிடுச்சுன்னா வேறு ராகத்தில் கொண்டு விட்டுடும். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக பாடணும். கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருக்கக்கூடிய சில ராகங்கள் உண்டு. ஸ்ரீராகம் மத்தியமாவதி கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தோணும், ரொம்ப ஜாகிரதையாக. ஆரவி தேவகாந்தாரி அந்த மாதிரி ராகங்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக அந்த ஸ்வரூபத்திலேருந்து கொஞ்சம் கூட விலகாமல் பாடணும். இன்னும் சில ராகங்கள் பார்த்தீங்கன்னா 72 மேலகர்த்தா ராகங்களை ரெண்டு கேட்டகரிஸாக பிரிச்சிருக்கா. 36 ராகங்கள் பிரதிமத்தியமம்னு, 36 ராகங்கள் சுத்த மத்தியமம்னு இருக்கு. சாதாரணமாக ஒரு பிரதிமத்தியம ராகத்தை பாடின உடனே அதுக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய சுத்த மத்தியமத்தை பாடமாட்டா சங்கீத வித்வான்கள். கல்யாணி பாடின உடனே சங்கராபரணம் பாடுறதில்லை, ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப சிரமமான ஒரு எக்ஸசைஸாக இருக்கும், ரொம்ப டிசிப்ளின் தேவை. இதுதான் மார்க்கம், இப்படி தான் பாடணும் அப்படின்னு வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு முறை தான் மார்க்கம்னு சொல்லக்கூடிய கதி. தேசின்னு சொன்னாக்க அவ்வளவு ஸ்ட்ரிக்ட்லி
கிளாசிக்கல் டிசிப்ளினுக்கு கட்டுப்படணும்னு இல்லாமல், ஆனால் கேட்குற வாழ்க்கெல்லாம் மனசு ரொம்ப சந்தோஷப்பட முடியா மனோரஞ்சகமாக இருக்கணும். கொஞ்சம் செமி கிளாசிக்கல்னு சொல்கிறோமோ நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் தேசிங்கிற கேட்டகரியில் சேரும். இப்படி கதிங்கிறது ரெண்டு விதமாக இருக்குது. கமகம்ங்கிறது அஞ்சு விதமாக பிரித்தாள் கமகத்தை. அதே மாதிரி கீதம்னு சொல்கிற போது சாகித்யம் மாத்திரம் இல்லாமல் ஸ்வரங்களையும் சேர்த்து பாடக்கூடியது தான் கீதம். இந்த மூணுலையும் கதி கமகம் கீதம் மூணுலையும் அம்பாள் ஒருவள் தான் மகா நிபுணியாக இருக்காள். அவளுக்கு ஈடு இணையாக வேற ஒருத்தரை சொல்ல முடியல. கதி கமக கீதைக நிபுணே அப்படின்னு அம்பாளை கூப்பிட்டாள். உன்னுடைய கழுத்தில் மூணு கோடு இருக்கேம்மா, அது எப்படி இருக்கு தெரியுமா? விவாகவியான பிரகுணகுண சங்கியா பிரதிபுவா. விவாக காலத்தில் பரமேஸ்வரன் மாங்கல்ய சூத்திரத்தை அம்பாளுடைய கழுத்தில் கட்டியிருக்கார். விவாகத்தில் இந்த மாங்கல்ய தாரணத்துக்கு வேத மந்திரம் கிடையாது, ஸ்லோகம்தான். மாங்கல்ய தந்துனானேன மம ஜீவன கேதுனா கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரதாம்சதம் அப்படின்னு ஸ்லோகம்தான். பாணிகிரகணத்துக்கு வேத மந்திரம் உண்டு, கிருப்ணாமி தேசு பிரஜாஸ்துவாயா. அதே மாதிரி சப்தபதிக்கு வேத மந்திரம், ஏக பதே விஷ்ணுஸ்துவான் வேது த்வே ஊர்ஜே விஷ்ணுஸ்துவான் வேது த்ரீணி விரதானி விஷ்ணுஸ்துவான் வேது சத்வாரி மாயோ பவாஜ விஷ்ணுஸ்துவான் வேது பஞ்ச பசுப்யோ விஷ்ணுஸ்துவான் வேது ஷட் ராஜஸ்போஷாஜ விஷ்ணுஸ்துவான் வேது சப்த சப்தப்யோ விஷ்ணுஸ்துவான் வேது. இப்படி மந்திரங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு அடியிலையும் விஷ்ணுஸ்துவான் வேதுன்னு சொன்னால் விஷ்ணுவின் பின்னாடி கூட வரட்டும். ஒவ்வொரு அடிக்கும் ஒரு சுவாரஸ்யம். அது விவாக மந்திரார்த்தம் தனியாக பார்க்க வேண்டிய விஷயம் அது. ஆனால் அதுக்கெல்லாம் வேத மந்திரம் இருக்குது. இந்த கழுத்தில் கட்டக்கூடிய மாங்கல்ய தாரணத்துக்கு வேத மந்திரம் இல்லை, ஸ்லோகம்தான். ஆனால் இதுதான் ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு சிம்பல். கல்யாணம் ஆயிடுத்து ஒரு ஸ்திரீக்கு அப்படிங்கிறது பர்மனெண்ட் சிம்பிளாக இருக்கக்கூடியது இந்த மாங்கல்ய சட்டு திருமங்கல்யம் தான். கையை பிடிச்சா அது கையை பிடிச்சு அந்த ஒரு சில நிமிஷங்களோடு முடிஞ்சு போயிடுச்சு. காலை பிடிச்சி ஒவ்வொரு அடியாக சப்தபதி வந்தால் அது வந்து அமிமதிக்கிற சமயம், அதோடு முடிஞ்சு போயிடுச்சு. சப்தபதி சப்தபதி நடந்திருக்குங்கிறதுக்கு இல்லை பாணிகிரகணமாக இருக்குங்கிறதுக்கு வேறு ஒரு அடையாளம் ஒன்றும் இல்லை. ஆனால் மாங்கல்யதாரணம் ஆயிருக்குங்கிறதுக்கு அடையாளம் மாங்கல்ய சரடு சாதி கழுத்தில். கல்யாணமான எல்லா ஸ்திரீகளுக்கும் நம்ம தேசம் முழுக்க பார்த்தேன்னா இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு ரொம்ப ஒசந்த ஒரு சென்டிமெண்ட். சாதிங்கிறது இஸ் வெரி சேக்ரட், வெரி சேக்ரோ சாங்க்ட். அதில் பரமேஸ்வரன் எப்படி கட்டிருக்காருன்னா மஞ்ச கயிறு, மஞ்ச கயிறாவது தான் மாங்கல் தாரணம் பண்ணுற. காமேஷபத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்தராயி நமஹா அப்படின்னு ஒரு நாமா இருக்கு. அம்பாளுடைய நாமாக்கள் இப்படி ஒரு நாமா இருக்கு. பரமேஸ்வரன் கட்டின மாங்கல்ய சூத்திரத்தோட சோபிக்கக்கூடிய கழுத்த உடையவளுக்கு நமஸ்காரம்னு அர்த்தம் இந்த நாமா இருக்கு. அந்த சூத்திரம் எப்படி இருக்குனாக்க விவாக வியானத பிரகுண குண சங்கியா பிரதிபுவகா. பிரதிபுவகானா கேரண்டி, உத்தரவாதம். பரமேஸ்வரன் கட்டின அந்த நூல் எழை இருக்கே, பிரகுணங்கிறது நூல் எழை, அது எப்படி இருக்குன்னாக்க குணசங்கியா, குணங்களுடைய எண்ணிக்கையில் இருக்கு. எத்தனை குணங்கள்? சாத்விகம் ராஜசம் தாமசம்னு மூணு குணங்கள் பிரசித்தமாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுதான் குணத்திரய விபாக யோகம்னு ஒரு அத்தியாயம் முழுக்க பகவான் கீதையில் சொன்னேன். இந்த மூணு குணங்கள் மூணாக இருக்கிற மாதிரி மூணு இழைகள் கொண்டதாக இருக்குது அந்த மாங்கல்ய சூத்திரம். அந்த மாங்கல்ய சூத்திரத்தை பரமேஸ்வரன் கழுத்தை கட்டிருக்கேன். இதை சொல்கிற போது தெளிவாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். எதெல்லாம் ஸ்திரீகளுக்கு ரொம்ப கம்பல்சரியாக இருக்கோ அது ரொம்ப சிம்பிளாக தான் அம்பாள் எடுத்து காட்டிருக்கா. கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்ய சரடு வெறும் நூல் மஞ்சள் கயிறு. இப்போ சில பேர் பெரியவா சொல்கிற போது சொல்கிறா, சில பேர்லாம் அந்த மாங்கல்ய சரடுனால
அழுக்கு ஏற்படுறதுன்னு சொல்லிவிட்டு தாதி கொடின்னு ஒரு சொர்ண கொடியிலேயே தாதியை சேர்த்துக்கிறா. அது சரியே இல்லை. மாங்கல்ய ஷரட்டில் தான் இருக்கணும் தாதி. தனம் மஞ்சள் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணால் அழுக்காகாது அப்படின்னு பெரியவா அதுக்கு வழிமுதற்கொண்டு சொல்லி கொடுத்துருக்கா. பெரியவா சொன்ன காலத்தில் இந்த ஷரட்லேருந்து கொடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுத்து தாதி. இப்போ தாதியே கழுத்துலேருந்து எங்கேயோ கோட் ஸ்டாண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுத்தோன்னு கவலைப்படும்படியான ஒரு காலமாக இருக்கு. எனக்கு ஒரு பக்தர் சில நாள் முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். ரொம்பவே இப்போ இருக்கிறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையில் தாலியே போட்டுக்கிறது இல்லை. அது ஏதோ கயிற்று வச்சுடுறா, ஏதோ முக்கியமான நாட்களில் ஏதோ போட்டுக்கிறா. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னால் தேவலை. கேட்டால் அவள் என்ன பதில் சொல்கிறா, இது தாதி இருந்ததுனால அவருடைய உயிர் காப்பாற்றப்படுமா? அவாளுக்கு எத்தனை ஆயுஷ்காரம்னு எழுதி பகவான் அனுப்பிச்சிருக்காரோ அத்தனை நாள் தானே இருக்க போகிறா. புருஷால் கல்யாணமானவா கையில் மோதிரம் போட்டுக்கிறாளா அப்படின்னு கேட்குறான்னு அவர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சார். இல்லை, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த மோதிரம் மாற்றிக்கிறதுங்கிறது தான் நம்ம வழக்கம் இல்லை. மோதிரம் ஆஸ் அன் ஆர்னமெண்ட் இஸ் ஓகே. அங்குதியகம்னு ராமாயணத்திலேயே பச்சதேவி அங்குதியகம்னு கனையாழின்னு சொல்லக்கூடிய மோதிரத்தை சுவாமி கொடுத்துருந்துச்சார், ராமாயணத்திலேயே இருக்குது. ஆனால் கல்யாண காலத்தில் போய் இந்த மோதிரத்தை மாற்றிண்டா அப்படின்னு இல்லை. மோதிரம் மாற்றிக்கிறதுங்கிறது அது வெஸ்டர்ன் ட்ரெடிஷன், நம்முடைய ட்ரெடிஷன் இல்லை. நம்முடைய ட்ரெடிஷனில் ஸ்திரீகளுக்கு இந்த தாதி சரடு இருக்கிற மாதிரி பிரம்மச்சாரியாக இருக்கிற மட்டும் அவனுக்கு ஒரே ஒரு பூணல் தான். பூணல்னு சொன்னாலே முப்பூரி நூல்னு சொல்கிறோம். அது மூணு ஸ்ட்ராண்ட்ஸாக மூணு நூல் இழையாக தான் இருக்குது. விவாகமான உடனே எக்ஸ்ட்ராவாக ரெண்டு சேர்த்துக்கணும். குறைஞ்சது ரெண்டு செட்டாவது இருக்கணும், ரெண்டு பூணல் இருக்கணும். மூணு பூணல் இருக்கிறது சாக்கியம். மூணாவது எதுக்கான, ஒன்று வந்து தனக்காக போட்டுக்கிறது, விவாகமாக எடுத்து பத்னி ஒத்தி இருக்காங்கிறதுக்காக அதை காட்டுறதுக்காக ரெண்டாவது. மூணாவது உத்தரீயத்துடைய ஸ்தானத்தில் இந்த மூணாவது பூணல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில சமயத்தில் வேரண்டியார் தானே, 24 மணி நேரமும் உடம்புல இருக்கணும். அதனால் அந்த ஒரு பூணல் ஏதோ கொஞ்சம் ஃப்ரே ஆகிடுத்து பிஞ்சு போயிடுச்சுன்னா சாயங்காலம் 5 மணிக்கோ 6 மணிக்கோ நோட் பண்ணேன். சாதாரணமாக புது பூணல் மாற்றிக்கிறதா இருந்தால் ஆகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி மாற்றிக்கணும். இப்போ 5 மணி 6 மணி ஆகிடுச்சு, எப்போவோ சாப்பிட்டாச்சு, மறுநாள் காத்தால் தான் மாற்றிக்கணும். அது மட்டும் என்ன பண்ணுறது, இந்த பின்னமான பூணலோடு இருக்கலாமோ அப்படின்னாக்க, ரெண்டு பூணலாவது பின்னம் இல்லாமல் இருந்து விட்டுனாக்க கிரகஸ்தாசிரம தர்மத்தை காப்பாற்றுன மாதிரி ஆகிடும். அதனால் வேரண்டியார் வரும்போது மாற்றிக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பூணல் ஃப்ரே ஆகிடுச்சுன்னா நம்ம கிரகஸ்தாசிரம தர்மம் விட்டு போகாமல் ரட்சிக்கிறதுக்கு மூணாவது ஒரு பூணல் இருந்துட்டுன்னா நல்லது. இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் என்னன்னாக்க, யாரோ ஒருத்தருக்கு திடீர்னு பூணல் இல்லாமல் போயிடுச்சுன்னா பிராமணியத்தை ரட்சிக்கணுமே. ஒருத்தட்ட மூணு இருந்ததுன்னா ஒன்றை தூக்கி கொடுத்துடலாம் அவருக்கு, அந்த சமயத்தில் தூக்கி கொடுக்கலாம். இதை நான் பிரத்யட்சமாக அனுபவிச்சிருக்கேன். 1998 கல்கத்தாவில் பிரவச்சனம் பண்ணியிருந்தேன். பாலப்பிரிவாளும் புதுப்பிரிவாளும் சேர்ந்து விஜய் யாத்திரை, பாலப்பிரிவா கங்காசாகர சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணோம்னு ஒரு நாள் புறப்பட்டான். நாங்கள் ஒரு 60-70 பக்தர்கள் பெரியவாளோட ஒரு பஸ்லோட அப்படி போட்டீஸ் போனோம். நான் அடியேனும் இருந்தேன் அந்த கோஷ்டியில். அங்கே கங்காசாகர சங்கமத்தில் பெரியவா ஸ்நானம் பண்ணப்புறம், ஸ்நானம் பண்ணதுக்கு முன்னாடி கங்காஷ்டகத்தெல்லாம் பாராயணம் பண்ண சொன்னான். என்ன பெரியவா ஸ்நானம் பண்ணப்புறம் எல்லாருக்கும் நீங்கள் சங்கல்பம் பண்ணி வைங்கன்னு சொன்னான். அப்படி சங்கல்பம் பண்ணி வச்சு ஸ்நானம் பண்ணிட்டு வரும்போது என்னாச்சு, பெரியவாளுடைய என்டோரேஜிலேயே இருந்த கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கு பிரம்மச்சாரி பையன் அந்த கங்கை சமுத்திரத்தில் போய் சேர்றா. அங்கே கொஞ்சம் சாந்தமாக தான் இருப்பாங்க, இங்கே இருந்தாலும் அந்த பிரவாகத்தில் பூணல் போயிடுச்சு. மேலே கரையில் வந்து பார்த்தா பூணல் இல்லை. பெரியவாழ்கிட்ட எப்படி போகிறது, பூணல் இல்லாமல் எப்படி பெரியவாழ்கிட்ட போகிறது? அப்போ உடனே தோணித்து இந்த மூணாவது பூணல் ஒன்று இருந்தது, அந்த மூணாவது பூணலை கயட்டி அவருக்கு கொடுத்தது. அந்த சமயத்தில் அவருடைய பிராமணியத்தை ரட்சிக்கிறதுக்கு இந்த மூணாவது பூணல் உபயோகமாக இருந்தது. எதுக்காக இவ்வளவும் சொல்கிறேன்னாக்க, பிரம்மச்சாரியாக இருக்கிறது ஒரு பூணல், கிரகஸ்தனான உடனே ரெண்டு பூணலோ மூணு பூணலோ போட்டுக்கிறான். இது 24 மணி நேரமும் சரீரத்தில் இருக்குது. இவன் கிரகஸ்தன் அடையாளம் தெரியறதுக்கு எப்படி எக்ஸ்ட்ராவாக பூணல் 24 மணி நேரம் இருக்கோ, அந்த மாதிரி இவன் கல்யாணமான ஸ்திரீங்கிறதுக்கு சில அடையாளங்கள் தான், ரெண்டு அடையாளங்கள் முக்கியமாக.
ஒன்றும் கழுத்தில் இருக்கக்கூடிய தாவி மஞ்ச சரடு, காலில் இருக்கக்கூடிய வெட்டி, இது ரெண்டும் எதுக்காக இருக்கணும் அப்படின்னாக்க, கழுத்தில் இருக்கக்கூடிய தாவி புருஷனை தவிர வேறு யார் கண்ணுக்கும் தென்படப்படாது. அதனால் புடவை தலைப்புக்கு உள்ளே தான் இருக்கணும். அது கொஞ்சம் சரீரத்தை உறுத்துற மாதிரி இருந்தால் கூட புருஷனை தவிர வேற ஒருத்தருக்கும் இந்த தாலியானது தெரியப்படாது. ஹரிச்சந்திர உபாக்கியானத்தை போய் சொன்னேன், கதியே இல்லாமல் வந்து நிற்கிறாள். அப்போ நான் ரொம்ப ஏழை, ஒன்றும் வழியே இல்லை, என் குழந்தைக்கு சம்ஸ்காரம் பண்ணும்னு சண்டாளனுக்கு ஆளாக மாறி இருக்கக்கூடிய ஹரிச்சந்திரன்ட்ட தன் புருஷன்ட்டு தான் பேசுகிறோம்னு தெரியாமல் சந்திரமதி வந்து நிற்கிற பொழுது, அம்மா ரொம்ப ஆபத்காலம் சொல்கிறேளே, அந்த திருமங்கலத்துக்கு பக்கத்தில் ரெண்டு தங்க குண்டு இருக்கும், அந்த குண்டாவது பணயம் வச்சு காசை ஏற்பாடு பண்ணி வந்து இந்த குழந்தைக்கு சம்ஸ்காரம் பண்ணலாமேன்னு கேட்டாள். ஆஹா, வசிஷ்டருடைய வாக்கு கூட பொய்யா போயிடுத்தேன்னு வருத்தப்பட்டாளாம், வாயை விட்டு வருத்தப்பட்டாள். எங்க குலகுரு வசிஷ்டர் சொன்னாரே, உன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய தாலி உன் புருஷரை தவிர வேற யாருக்கும் தெரியாது, கண்ணுக்கு தெரியாதுன்னு சொன்னாரே, அது பொய்யா போயிடுத்தேன்னு வருத்தப்பட்டாள். அம்மா, வசிஷ்டரை பற்றி சொல்கிறியே, நீ யாருன்னு கேட்டாள். நான் ஹரிச்சந்திரனுக்கு வாழ்க்கப்பட்ட சந்திரமதி, வசிஷ்டர் எங்கள் குலகுருன்னா. உங்கள் வாக்கு, உங்கள் குருவுடைய வாக்கு ஒன்றும் பொய்யா போகல, ஒரு பெரிய மகா வசிஷ்டருடைய வாக்கு பொய்யா போகலை. உன்னுடைய சாரி கண்ணுக்கு தென்பட்டது உன் புருஷனுக்கு தான் தென்பட்டுருக்குன்னு சொல்லி தான் ஹரிச்சந்திரன்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்தினான்னு சரித்திரம் மேலே அப்படி போகிறது. அது புருஷனை தவிர வேறு யாருக்கும் இந்த சாரி கழுத்தில் இருக்கக்கூடிய சாரி தெரியப்படாது. ஆனால் புருஷாளுக்கு இருக்கக்கூடிய தர்மம் என்னன்னா, தன்னுடைய தர்மபத்னியை தவிர வேற எந்த ஸ்திரீயா இருந்தாலும் காதுக்கு மேலே கண் எடுத்து பார்க்கப்படாது. இதை பாகவதத்தில் ரொம்ப அழகாக எடுத்து காட்டினேன். பாகவதத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகத்துக்கு நேர் அர்த்தம் பார்த்தேன்னா இந்த அர்த்தம் துணிக்காது. அவள் டிப்ளிகன் பிரிவா இப்படி அபூர்வமான அர்த்தங்கள்லாம் சொல்லுவாள். க்ஷீராப்தி மதன காலத்தில் தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே சமயத்தில் தான் திருப்பார்களெல்லாம் கடைஞ்சார்கள். எல்லாருக்கும் ஒரே உத்தேசம் அமிர்தம் வேணும் தான். ஆனால் ஒரே உத்தேசத்தோட ஒரே விதமாக உழைச்ச தேவர்கள் அசுராளுக்குள்ள கை கேட்டின அமிர்தமானது வாய்க்கு எட்டாமல் போயிடுத்து அசுராளுக்கு. கைக்கு எட்டாத அமிர்தம் வாய்க்கு எட்டும்படியாக பண்ணி விட்டார். தேவர்களுக்கு கிடைக்கும்படியா மோகினி அவதாரம் பண்ணி தேவர்களுக்கு மாத்திரம் கிடைக்கும்படியா பரமாதி விட்டாள் சுவாமி. இந்த வித்தியாசத்துக்கு என்ன காரணம்னா, பகவானுடைய சரணாரவிந்தத்தை போய் ஆசிரியிச்சா தேவர்கள்லாம், அதனால் அவளுக்கு கைக்கு கிடைக்காத அமிர்தம் கூட வாய்க்கு கிடைச்சிடுச்சு. ஆனால் பகவானுடைய திருவடியை ஆசிரியிக்கலே அசுரர்கள், அதனால் அவளுக்கு கிடைக்காம விடுத்து. ஏவம் சுரா சுரகணா சமதேச கால ஹேத்வர்த்த கர்மமதயோபி பதே விகல்பாகா தத்ராமிருதம் சுரகணா பலமஞ்சசாபு யத் பாத பங்கஜரஜஸ்ரயணாத்து நதைத்யாக. இதான் ஸ்லோகத்துக்கு நேர் அர்த்தம். அவள் திருவிக்கேணி பிரிவாக ரொம்ப ரசமாக சொல்லுவாள். 33 கோடி தேவர்களை தனியாக ஒரு கோஷ்டியாக உட்காத்தி வச்சு, 66 கோடி அசுராளை தனியாக ஒரு பக்கத்தில் இன்னொரு கோஷ்டியாக உட்காத்தி வச்சுருக்கா. அப்படி உட்காத்தி வச்சா தேவர்கள் 33 கோடி தேவர்களுக்கும் கிடுகிடுக்குன்னு அவளுக்கு மாத்திரம் அமிர்தம் கிடைக்கும்படியா பரமாதிரி வராள் மோகினி அவதாரம் பண்ண பிரபு. அப்போ குனிஞ்சு தான் சாப்பிட்ணும். இடையில போடக்கூடிய பதார்த்தம் எதுவாக இருந்தாலும் தலையை இப்படி ஸ்டிஃபாக வச்சுட்டு சாப்பிட முடியாது, கீழே குனிஞ்சு தான் சாப்பிட்ணும். குறியிற போது எதிர்த்தாப்புல சஞ்சாரம் பண்ணக்கூடிய மோகினியுடைய சரணம் மாத்திரம் தெரியாது. தன் தர்மபத்னியை தவிர வேற எந்த ஸ்திரீயாக இருந்தாலும் காதுக்கு மேலே கண்ணோ மனசோ போகாமல் இருந்தால்தான் அவனுக்கு தான் ஞானங்கிற அமிர்தம் கிடைக்கும். தேவர்களுக்கு அந்த அமிர்தம் கிடைச்சது ஏன்னா பகவானுடைய திருவடியே பார்த்துருந்தார். ஒரு தெருவில் போகக்கூடிய சமயத்தில் ஒரு ஸ்திரீயுடைய சரணம் தான் கண்ணுக்கு தென்படலாம். அந்த சரணத்தில் இருக்கக்கூடிய மெட்டியை பார்த்தா இவ விவாகமான ஸ்திரீ அப்படின்னு தெரியும். அப்படி நேராக நடந்து போகக்கூடிய ஒருவனுக்கு கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்ய சரடு தெரியலாம், சாதி தான் தெரியப்படாது. இந்த சரடை பார்த்தாலும் இவள் விவாகமான ஸ்திரீன்னு தெரியும். அதனால் ஸ்திரீகளுக்கு ஒரு பெரிய ரக்ஷை இது. இந்த தாலி ஷர்டானது ஒரு பெரிய ரக்ஷை. இவள் பார்த்த உடனே விவாகமான ஸ்திரீ, இவளை ரட்சிக்கிறதுக்கு ஒரு புருஷன் இருக்கார், 24 மணி நேரம் கூட இருக்கார்,
அப்படின்னு தெரிஞ்சுட்டா யாராவது ஒரு தப்பான எண்ணத்தை பாராட்டுவனா? தப்பான எண்ணம் புருஷாளுக்கு வரப்படாது. ஸ்திரீகளுக்கு ஒரு பெரிய ரக்ஷை ஏற்படணும், அதெல்லாம் இத்தனை அர்த்தங்களும் அந்த உள்ள அந்தர்கதமாக இருக்குது. அதனால் எக்யுவீதமும் சரி, ஸ்திரீகள் கழுத்தில் இருக்கக்கூடிய தாதிஷரணும் சரி, 24 மணி நேரமும் கழுத்தில் தான் இருக்கணும், சரீரத்தில் தான் இருக்கணும். அது ஒன்றும் சட்டை இல்லை, கயிற்றி போட்டுட்டு துவச்சுட்டு 2 நாள் கழித்து 4 நாள் கழித்து மறுபடியும் இஸ்திரி போட்டு போட்டுக்கிறதுக்கு சட்டை இல்லை, அது எப்போதும் இருக்கணும். அதனால தான் சரடு மாற்றிக்கிறதா இருந்தால் கூட புது சரடை போட்டுன்னு தான் பழைய சரடிலேருந்து எடுப்பாள். அது மாதிரி புது பூணல் தரிச்சப்புறந்தான் பழைய பூணல் விசர்ஜனம் பண்ணுறதுக்கு மந்திரமே இப்படி தான் இருக்குது. முதல்ல யக்யோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேர்யத் சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யக்யோபவீதம் பலமஸ்து தேஜஹ. இந்த மந்திரத்தை சொல்லி தான் யக்யோபவீத தாரணம். அது 3 பூணல் தான், 3 முறை சொல்லி ஆகணும். ஒவ்வொரு முறையும் சொன்னப்புறம் ஓம்னு சொல்லி ஆசமனம் பண்ணி அடுத்த பூணல் எடுத்து போட்டுக்கணும். இது முடிஞ்சப்புறம்தான் உபவீதம் பின்னதந்தும் ஜீர்ணம் கஷ்மர தூஷிதம் விசுஜாமி நகி பிரம்மவர்த்தகா தீர்காயுரஸ்துமேன்னு ஸ்லோகத்தை சொல்லி விசர்ஜனம் பண்ணோம். அப்படி விசர்ஜனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்லோகத்தையும் சேர்த்துக்கணும். சாதாரணமாக புஸ்தங்களில் போட்டிருக்க மாட்டா, சாஸ்திரங்களில் இருக்குது. இந்த உபவீதம் பின்னதந்தும் என்ற ஸ்லோகத்தை சொன்னப்புறம் காயத்ரி வேதமாதாசி சூத்திர ரூபேண திஷ்டசி பூர்வ சூத்திர திருத்தம் தேஜகா நூத்தனே ஸ்தாபயாமியகம்னு ஸ்லோகம். அம்மா, இந்த சூத்திரம்னா கயறுன்னு அர்த்தம். அது மாங்கல்ய சூத்திரமாக இருந்தா என்ன, யஜ்ய சூத்திரமாக இருந்தா என்ன, சூத்திரம்னா கயறு. சூத்திர ரூபேண திஷ்டசி, அம்மா வேதத்துக்கெல்லாம் தாயாராக இருக்கே, காயத்ரியை பார்த்து சொல்கிறேன். காயத்ரி வேதமாதாசி சூத்திர ரூபேண திஷ்டசி, இந்த சூத்திர ரூபத்தை நீ இல்லை உள்ள அடங்கியிருக்கேம்மா. முன்னாடி இருக்கக்கூடிய யஜ்யவீதத்தில் எந்த ஒரு தேஜஸ் உள்ள சேர்ந்துருந்ததோ காயத்ரி நிறைய ஜபம் பண்ணி அதை புதுஷாக இருக்கக்கூடிய யஜ்யவீதத்தில் அதை ஸ்தாபனம் பண்ணுறேன். நூத்தனே ஸ்தாபயாமியகம், அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் அசட்ஸ். மாடர்ன் பார்லன்ஸில் சொல்கிறதா இருந்தால் இது வந்து பெரிய அசட் பிராமணனுக்கு ஜபம் பண்ணி காயத்ரி ஜபம் பண்ணி ஏற்படக்கூடிய தபஸு அந்த தேஜஸ் தான் இவனுக்கு பெரிய சொத்து. அந்த சொத்தை ஒரு யக்யோபீதத்துலேருந்து புதுஷாக வந்து இருக்கக்கூடிய யக்யோபீதத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணப்புறம் தான் பழைய யக்யோபீதத்தை விசர்ஜனம் பண்ணும். அப்படி தான் இருக்குது. ஒரு க்ஷணகாலம் கூட யக்யோபீதம் இல்லாமல் பிராமணனாக இருக்கக்கூடியவன் உபநயனமானவன் இருக்கப்படாது. மகாப்பிரிவாக 12 வயசு முடிஞ்சு 13 வயசு நடக்கிற போது பீட்டத்துக்கு வந்தால் அவளுக்கு முன்னாடி இருந்த ஆச்சாரியால் ஏற்கனவே சித்தி அடைஞ்சப்பறம் தான் இவளுக்கு ஆசிரமம். அதனால் இந்த சந்யாசாசிரமத்துடைய தர்மங்கள், மடத்துடைய சம்பிரதாயங்கள், பூஜா அக்கிரமங்கள், சாஸ்திரங்கள், எத்தனையோ விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்காக பல வித்வான்கள் மடத்துக்கு வேண்டியவர்கள்லாம் பெரியவாளோட கூடவே இருந்து பல விஷயங்கள் அவளுக்கு உபதேசம் பண்ணி வந்தார். அப்போ வயசான வித்வான் உத்தர மடத்திறங்கியிருக்கார். ராத்திரி இவர் வயசாயிருச்சுனாக்க 2-3 டைம் ஏந்து பாத்ரூம் போயிட்டு ஒரு முடியாக வருமானோ, அப்போ ஏந்து ராத்திரி 1 மணிக்கோ 2 மணிக்கோ ஜலஸ்பர்ஷத்துக்காக போகிறோம் பார்த்தா பெரியவா படுத்துன்னு இருக்கா, அந்த பிஞ்சு சரீரத்தில் இடுப்பில் காவி வஸ்திரத்துக்குள்ளே சொருகின்னு இருக்காளாம். இந்த தண்டத்தை சொருகின்றா நிம்மதியாக தூங்க முடியுமா? உடனே மறுநாள் காத்து அவருக்கு துடிச்சு போயிட்டார். அவர் மறுநாள் காத்தால் பெரியவா பிரபோதனாரத்துக்காக காத்திருந்து நமஸ்காரம் பண்ணி க்ஷமாபணம் கேட்டு இது மாதிரி ரொம்ப சமப்படுத்திக்கிறேன் இப்படி பண்ணலாமான்னு கேட்டாலாம். நீங்கள் தானே சொன்னேன்னாலாம் பெரியவா. அதாவது பிரம்மச்சாரியிலேருந்து பிரம்மச்சரியாசிரமத்திலேயும் சன்னியாசிக்கு நேரம் வரதான் நம்ம காஞ்சி படமாக இருக்கட்டும் சிங்கேரி படமாக இருக்கட்டும் பிரம்மச்சரியாசிரமத்திலேயே நேரடியாக சன்னியாசம் வரதான் முறை. பிரம்மச்சாரிக்கு யக்யோபீதம் எவ்வளோ முக்கியமோ அவ்வளோ முக்கியம் சன்னியாசிக்கு தண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த வித்வான். அதனால 24 மணி நேரம் யக்யோபீதம் இருக்கணுமோ, அதனால 24 மணி நேரம் இருக்கணும். தூங்குற போது கூட சொருகிண்டு தூங்கினான். அப்படி பக்கத்தில் இருந்தால் போகும் தண்டத்துக்கு. யக்யோபீதம் அப்படி இல்லை, யக்யோபீதமானது சரீரத்திலேயே இருக்கணும். இப்போ பூஜை பண்ணுறதுலாம் பார்த்தீங்கன்னா தண்டத்தை பக்கத்தை வச்சுருவா ஆச்சாரியால். இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிபீட்டத்தில் எங்கே போனாலும் தண்டத்தோடு தான் போவான். முக்கியமான பூஜா காலங்களில் வியாச பூஜை முறைய காலங்களில் அந்த தண்டம் கூட இருக்கும். சிங்கேரி சம்பிரதாயத்தில் அப்படி இருக்குது. காஞ்சியில் எப்போதும் 24 மணி நேரம் பெரியவாளுக்கு தண்டம் இல்லாமல் பார்க்கவே முடியாது. ஒன்றும் இல்லைன்னா பக்கத்துலேயாவது வச்சுருப்பா, இல்லை கையிலேயே தெரிச்சுருப்பா, இல்லை பக்கத்தில் வச்சுருப்பா. பூஜா காலத்தில் 2 கையும் தேவையாக இருக்குது பூஜைக்குங்கிறதுனால அது வரையே ஒரு பீட்டத்தில் வச்சுருப்பா அந்த தண்டத்தை. பிரதட்சிணம் பண்ணுற போது பார்த்தேன்னா தண்டத்தை எடுத்துன்னு பிரதட்சிணத்துக்கு போயிடுவான். அப்படி சன்னியாசிக்கு தண்டம், பிரம்மச்சாரியோ கிரகஸ்தனாக இருக்கக்கூடியவனுக்கோ யக்யோபீதம்,
விவாகமான சுமங்கலி ஸ்திரீகளுக்கு கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்ய சரடு அவ்வளோ முக்கியம். அதை ஒரு க்ஷணகாலம் கூட இல்லாமல் இருக்கப்படாது. அது தினம் மஞ்சள் போட்டு தேய்ச்சி குடித்தா அழுக்கு ஒன்றும் சேராது. இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ வசதி இருக்கிறதுனால ஏதோ சொர்ணம் வாங்கிறது வசதி இருக்கிறவா அந்த சொர்ணத்தில் கோடி பண்ணி போட்டுக்கிறா. ஆனால் சாஸ்திரத்தில் இது கம்பல்சரியாக சொல்ல, அம்பாள் தரிச்சிருக்கிறது ஓல கர்ணாபரணமும் அதே மாதிரி கழுத்தில் மாங்கல்ய சரடு நூல் ஏழை சரடு தான். சூத்திர சோபித கந்தரா அப்படின்னு இருக்குது. இப்போ இன்றைக்கும் இந்த ஓலையால் அம்பாள் காதில் ஆபரணம் தரிச்சுருக்காளுங்கிறத காட்டுற மாதிரி இன்றைக்கும் வைர ஓலைன்னு சொல்கிறது ஒரு வழக்கம் இருக்குது. வைரத்தோடைய வைர ஓலை, வைரம் வாங்கிறதுக்கு வசதி இருக்கிறவா வாங்கி போட்டுக்கலாம், சொர்ணம் வாங்கிறதுக்கு வசதி இருக்கிறவா சொர்ணத்தில் ஏதோ ஒரு கம்மல் மாதிரி போட்டுக்கிறா, சொர்ணம் வெள்ளியெல்லாம் வாங்க முடியலே, முலாம் பூசினது கூட வாங்க முடியல, என்ன பண்ணுவான், அவன் ஓலை தான். கழுத்தில் ஒரு சரடு இருந்தால் போதும், ஒரு மஞ்சக்கிழங்கு இருந்தால் போதும். இது ரெண்டுமே காசு கொடுத்து வாங்க வேண்டாம், யாராவது கேட்டால் கொடுத்துருவான். சுமங்கலிகளுக்கு மஞ்சக்கிழங்கு அப்படியே கொடுத்துருவான், இந்த மஞ்சள் சரணம் அப்படியே வந்துடும். ஒரு பைசா செலவில்லாமல் மாங்கல்யத்தை ரட்சிக்கிறதுக்காக இப்படி சொல்லியிருக்க. அந்த மஞ்சள் சரட்டில் கழுத்தில் இருக்கக்கூடிய மாங்கல்ய சரட்டில் மூணு ஸ்ட்ராண்ட்ஸ் இருக்குது, மூணு த்ரெட்ஸ் இருக்குது, அது மூணு குணங்களை போல இருக்குது. பரமேஸ்வரன் கட்டுறபொழுது என்ன இருக்குது, அது வாஸ்தவத்தில் கட்டுறபோது அது ஒன்றும் கோடு விழாது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு இடத்து இந்த மாதிரி ஒரு லெங்க்த்தில் தானே தொங்கிறது, அந்த ஷேரட்டில் இருக்கக்கூடிய தாலி அப்படி தானே தொங்கிறது. கொஞ்சம் இழுத்து பின்னாடி முடிச்சு போடுறது, நாத்தனார் முடிச்சு போடுறது கொஞ்சம் இழுத்துப்பாடாக இருக்கும். ஆனால் அது ஒன்றும் கழுத்தில் இம்ப்ரிண்ட் விழக்கூடிய அளவுக்கு ஒன்றும் யாருமே அப்படி இழுத்து மூச்சடைக்கிற மாதிரி யாரும் அந்த மாங்கதேஸ்வரில் இழுக்க மாட்டான். ஆனால் பரமேஸ்வரன் கட்டுற பொழுது கொஞ்சம் அந்த கட்டிடத்துக்கு அடையாளம் இருக்கிற மாதிரி தோணல் தான். அம்பாளுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடுகளையும் பார்க்குற போது பரமேஸ்வரன் இந்த மாங்கல்ய சூத்திரத்தை கட்டிருக்காருங்கிறதுக்கு ஒரு அடையாளம் மாதிரி. விவாகவியான பிரகுணகுண சங்கியா பிரதிபுவகா, ஸ்திரீகள் எல்லாருக்கும் இந்த உத்தம ஸ்திரீகளுக்கு மூணு கோடு கழுத்தில் இருக்கும். ஸ்திரீகள் புருஷால் ரெண்டு பேருக்கும் சாமுத்ரிகா லட்சணமாக இருக்குதுன்னு ஸ்லோகம் முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி கோட் பண்ணாலும் கூட முக்கியமாக ஸ்திரீகளுக்கு இந்த மூணு கோடுகள். புருஷாளுக்கு கழுத்தில் ஒரு ப்ரொட்ரூஷன் இருக்கும், அடாம்ஸ் ஆப்பிள்னு சொல்கிற மூணும். அதில் தெளிவாக இந்த வெஸ்டர்ன் சம்பிரதாயத்தையும் நம்ம சம்பிரதாயத்தையும் கம்பேர் பண்ணி ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்க. இதை சொல்கிற போது கிறிஸ்டியன் தியாலஜியை பிரகாரம் பார்த்தேன்னா ஆதி மனுஷனாக இருக்கக்கூடிய அடாம் அவன் இந்த பாரடைஸில் ஃபர்பிடன் ஆப்பிளை சாப்பிட்றது ஒரு பாகம் தொண்டையில் நின்றுடுத்து அந்த ஃபர்பிடன் ஆப்பிளை சாப்பிட்டதுனால அவனுக்கு காம வேகங்கள் ஏற்பட்டு சம்சார பந்தம் ஏற்பட்டதுங்கிறது கிறிஸ்டியன் தியாலஜி. ஆப்பிள்ங்கிறது ரொம்ப ரொம்ப புஷ்டியான ஒரு ஆகாரம், ரொம்ப திதிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பழம், வசந்த ஒரு பழம். இந்த வசந்த பழத்தை சாப்பிட்டு வசந்த ஸ்தானத்துலேருந்து கீழே விழுந்துவிட்டான் ஆதி மனுஷனாக இருக்கக்கூடிய ஆடம் அப்படின்னு கிறிஸ்டியன் தியாலஜி சொல்கிறது. நம்முடைய சம்பிரதாயத்தில் பார்த்தேன்னா அடாம்ஸ் ஆப்பிள்ங்கிறது இங்கிலீஷ் வேர்டு தானே. நாம் கீழே ஒரு நாள் சொன்னேன், பரமேஸ்வரன் காலகூட விஷத்தை கண்டத்தில் தேக்கி வச்சுன்றதுக்கு அடையாளமாக இந்த கழுத்தில் புருஷாளுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் புடைச்சிண்டு ஒரு கோலி குண்டாட்டமாக புடைச்சி நிற்கிற மாதிரி இருக்கு. அவன் நல்ல புஷ்டியாக இருக்கக்கூடிய மதுரமான ஆப்பிளை சாப்பிட்டான் ஆடம், அதுவே அவனுக்கு கீழே காம விகாரத்தை ஏற்படுத்தி கீழே விழும்படியாக செஞ்சு விடுச்சு. இஸ் ஃபால் ஃப்ரம் தி கார்டன் ஆஃப் இடன். ஆனால் பரமேஸ்வரன் கண்டத்தில் தேக்கி வச்சிருந்தது விஷம், காலகுட விஷம். காலகுட விஷம் கூட பரமேஸ்வரனுடைய கண்டத்தில் போனதுனால என்ன ஆயிடுத்து, அது அமிர்தமயமாக பரமேஸ்வரனுக்கும் எந்த விதமான ஆபத்தும் இல்லை. அதாவது ஒரு கல்ல மூணு மாங்கான்னு கொஞ்ச நாள் முன்னாடி வேறு கான்டெக்ட்ல இதை பற்றி சொல்கிற போது சொன்னேன். பரமேஸ்வரன் வெளியில் இருக்கக்கூடிய உலகங்களுக்கும் ஆபத்து வராதபடி தனக்குள்ள அந்தரியாமையாக இருக்கக்கூடிய உலகங்கள், அந்தர்கதமாக இருக்கக்கூடிய லோகங்கள், அந்த லோகங்களுக்கும் ஆபத்து வராதபடி கண்டத்தை தேக்கி வச்சு விட்டார். இதுலேயும் ஒரு கல்ல ஒரு மூணு மாங்காக இருக்குது. ஏன்னா வெளியில் இருக்கக்கூடிய உலகத்துக்கும் ஆபத்து இல்லை, உள்ள இருக்கக்கூடிய லோகங்களுக்கும் ஆபத்து இல்லை, தனக்கும் ஆபத்து இல்லை. கண்டத்தில்
இல்லை கண் தட்டில் தானே தேக்கி வச்சிருந்தாருன்னு வருஷம். வேறு சில இடங்களில் நீலகண்ட விஜயசம்பூர் பார்த்தீங்கன்னா அம்பாளே கழுத்தை பிடிச்சுட்டா அதனால் அங்கே பிடிச்ச இடத்துல அப்படியே நின்று போயிடுத்து அப்படின்னு சொல்லுவாள். அதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யம், பரமேஸ்வரன் கண்டத்தை தேக்கி வச்சுருந்தார்னா கண்டத்துக்கு மத்தியத்தில் தானே இருக்குது அந்த கோலி குண்டாட்டமாக இருக்கிறது, அதில் இடது பாகம் அம்பாள் அம்பாளுடையது தானே, அதனால் ரெண்டு பேருமா சேர்த்து தான் பிடிச்சி நிறுத்தி வச்சுருக்கா போல் இருக்கு அப்படியும் நினைக்கும்படியாக இருக்கு. காலகூட விஷபக்ஷண லீலை பரமேஸ்வரனுடைய லீலைகளில் ரொம்ப முக்கியமான பிரதம லீலையாக இருந்தாலும் கூட இது அம்பாளுக்கும் எல்லாம் இடது பக்கம் அவளுடையது, அதனால் அவளுக்கும் ஒரு சம்பந்தம் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டு பேருமா சேர்ந்து திவ்ய தம்பதிகள் சேர்ந்து ஒரு பெரிய லீலை பண்ணிருக்கா உலகத்தை முழுக்க ரட்சிக்கிறதுக்காக. அதனால் என்ன எடுத்து விஷமே அமிர்தமாக எடுத்து பரமேஸ்வரனை மிருத்யுஞ்சயனாக வைக்கும்படியா, விஷத்தை சாப்பிட்ட அப்புறமும் மிருத்யுஞ்சயனாக காலகாலமாக இருக்காள் சுவாமி. அதாவது ஜீவன் ஒரு காரியம் பண்ண போனான்னா நல்ல உத்தமமான காரியம் கூட அவனை கீழே தள்ளும்படியாக இருக்குது, அதே காரியம் ரொம்ப நிகிருஷ்டமான காரியமாக இருந்தால் கூட அதை உத்தமமான பலன் கொடுக்கும்படியாக செஞ்சு விடுவான். ஈஸ்வரன் விஷயத்தில் இந்த ஒரு வித்தியாசத்தை எடுத்து காட்டிருக்காள். எல்லா புருஷாலும் பரமேஸ்வரனுடைய ஸ்வரூபம்தான், எல்லா ஸ்திரீகளும் அம்பாளுடைய ஸ்வரூபம்தான். அதை காட்டுறதுக்காகவோ என்னமோ தான் முத முதல்ல அம்பாளுக்கு மாத்திரம் கழுத்தில் மூணு கோடுகள் இருந்தது, அப்புறம் பின்னாடி வரக்கூடிய அத்தனை ஸ்திரீகளுக்கும் அந்த கோடு வந்துடுத்து. அதே மாதிரி பரமேஸ்வரனுக்கு மாத்திரம் அந்த ப்ரொட்ரூஷன் கழுத்தில் ப்ரொட்ரூஷன் கோலி குண்டாட்டமாக இருந்தது, பின்னாடி வரக்கூடிய புருஷால் எல்லாருக்கும் அந்த கழுத்தில் புடச்சின்னு இருக்கக்கூடிய ஒரு பாகம் வந்துடுத்து. உலகத்தில் சர்வவியாபியாக இருக்காள் பரமேஸ்வரனும் அம்பாளும், அவள் இல்லாத இடமே கிடையாது. அதனால் எங்கே பார்த்தாலும் பரமேஸ்வரனையும் அம்பாளையும் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. பரமேஸ்வரனுடைய வர்ணமானது வெள்ள, பரமேஸ்வரன் வளவளேர்ந்து இந்த அமிர்த மிருத்யுஞ்சய மந்திரத்துடைய தியான ஸ்லோகத்தெல்லாம் பார்த்தா வளவளேர்ந்து பரமேஸ்வரனை வர்ணிச்சிருக்கா. அம்பாளோ காமேஸ்வரியாக இருக்கக்கூடிய அம்பாள் செக்க செவேர்னு குங்கும ராகசோனேன்னு காளிதாசன் சொன்ன மாதிரி அப்படியே செக்கச்செவேர்னு ஒரு செவந்த குங்கும பூவால் ஒரு லட்சாசனம் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மேரு எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்காள் அம்பாள். வெள்ளையானது பரமேஸ்வரன், ஷேப்பாக இருக்கக்கூடியது அம்பாள். இது உலகத்தில் எத்தனையோ விதங்களில் இந்த வெள்ளையும் ஷேப்பும் கலந்து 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 நமக்கு காட்சி அளிக்கணும். அதை பெரியவா சொல்லிருக்கா, இப்போ ஞாபகம் வரக்கூடிய விஷயங்களை மாத்திரம் பக்தர்களோட ஷேர் பண்ணிக்கணும். புருஷாளுக்கு இருக்கக்கூடிய தேஜஸை தான் சுக்லம்னு வெண்மையாக சொல்கிறோம். ஸ்திரீகளுக்கு இருக்கக்கூடிய சுக்லம்னாலே வெள்ளைன்னு அர்த்தம், ஸ்திரீகளுடைய சக்தியை தான் சோனிதம்னு சொல்கிறது, அது சோனிதம்னாலே சிவப்புன்னு அர்த்தம். சரீரத்திலேயே ஆரம்பிப்போம். நம்ம சரீரத்திலேயே ரத்தம் நல்லா சரியாக ஓட்டம் ரத்த ஓட்டம் இருந்தால் தான் சரீரம் புஷ்டியாக இருக்கும். அந்த ரத்தத்தில் ரெண்டு முக்கியமான கார்பசல்ஸ் இருக்குது, ஒயிட் பிளட் கார்பசல்ஸ்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ணக்கூடியது, சரீரத்துக்கு புஷ்டியை கொடுக்கக்கூடியது ரெட் பிளட் கார்பசல்ஸ். அங்கேயே சரீரத்துக்குள்ளேயே ஒயிட் அண்ட் ரெட், வெள்ளையும் சிவப்பும் சிவனும் சக்தியும் சேர்ந்துருக்கு, சரீரத்துக்குள்ளேயே சேர்ந்துருக்கு. இந்த ஒயிட் பிளட் கார்பசல்ஸ் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து கொடுத்தனாக்க, ஏதோ ஒரு பாக்டீரியா ஒரு வைரஸ் அட்டாக் பண்ணி கொடுத்தனா அதை எதிர்த்து யுத்தம் பண்ணக்கூடிய டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான் இந்த ஒயிட் பிளட் கார்பசல்ஸ். அது சில சமயத்தில் நிறைய ஒயிட் பிளட் கார்பசல்ஸ் உயிர் இழந்துடுது இந்த யுத்தத்தில், அந்த டெட்டாக இருக்கக்கூடிய கார்பசல்ஸ் தான் வெளியில் ஷீ ரூபத்தில் வெளியில் வந்துவிடுது சில சமயத்தில். ஆனால் பிளட்டானது ரத்தம் ஷேப்பாக தானே இருக்குது. ரத்தம்ங்கிறத ராகங்கிற வார்த்தையிலேருந்து ஏற்பட்ட பார்ட்ஸுகள் தான் ரத்தம். சம்ஸ்கிருத்தில் ரத்தங்கிறது தான் தமிழில் ரத்தம்னு வந்துடுச்சு, இக்கு தாங்கிறது இத்தானு வந்துடுச்சு, ரத்தம்னு வந்துடுச்சு. ஷேப்பாக இருக்கிறதுனால தான் அதுக்கு ரத்தம்னு பேர். செந்தமிழில் சொல்கிறதா இருந்தால் அதை ரத்தம்னு சொல்லப்படாது, சம்ஸ்கிருத்திலே டிரைவாகி வந்த வார்த்தை குதிரின்னு சொல்லணும். செந்தமிழில் சொல்லக்கூடிய சமயத்தும் குதிரி, இந்த ரத்தம் ஷேப்பாக தானே இருக்குது. ஒயிட் பிளட் கார்பஸ் இருந்தால் ஏதோ வெள்ளையும் கொஞ்சம் தெரியணுமே, தெரியல. பரமேஸ்வரனையும் அப்படியே
என்கம்பாஸ் பண்ணி காமேஸ்வரி அதனுடைய சேப்பு வர்ணத்தை பரமேஸ்வரனுக்கும் கொடுத்தாள். சகலம் அருணாபம் திரிணயனம்னு ஒரு ஸ்லோகம், துவயாகிருத்வா வாமம் அபரித்ருப்தேன மனசா அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஸ்லோகத்தில் பார்த்தோம். எல்லாத்தையும் அம்பாள் மயமாக சேப்பு வர்ணத்தை கொடுத்துட்டாள். அந்த மாதிரி இந்த ரத்தமும் ஒயிட் பிளட் கார்பஸஸ் இருந்தாலும் ரெட் பிளட் கார்பஸஸ் தான் ஆர்பிசி தான் ஜாஸ்தி இன் டேர்ம்ஸ் ஆஃப் குவான்டிட்டி, அதுதான் ஜாஸ்தி. அதனால அதுவே ஆல் பர்வேசிவாக சிக்கச்சவே ரத்தம் இருக்கும்படியா செஞ்சிருக்கு. இந்த சரீரத்தில் மாத்திரம் அப்படி இல்லை, புருஷால் ஸ்திரீகள் தரிக்கக்கூடிய வஸ்திரத்தையும் பார்த்தீங்கன்னா சாஸ்திரியமான வஸ்திரத்தை சொல்லும். இந்த காலத்தில் எது வேணால் வஸ்திரம், இப்படி வேணால் யூனிசெக்ஸ் அப்பரல்னு வேற சொல்கிறா. அங்கேருந்து பார்த்தா ரெண்டு பேரும் அந்த ஸ்திரீயும் ஏதோ பாப் கட் பண்ணிட்டுருக்கா, பின்னாடிலேருந்து பார்த்தா ஆள் ஆணா பெண்ணா ஒன்றும் தெரிய மாட்டேங்கிறது, ரெண்டு பேரும் ஏதோ பேண்ட் மாதிரி போட்டு போகிறா, அப்படிலாம் வந்துடுச்சு. அதை பற்றிலாம் நம்ம பேச வேண்டாம் வியாசப்பீடத்துலேருந்து. ஆனால் சம்பிரதாயமாக பார்த்தேன்னா புருஷாளுக்கு வெள்ளை வேஷ்டி, அந்த வெள்ளை வேஷ்டியிலேயே ஒரு ஷேப்பு கரை இருக்கும். அம்பாளுடைய சம்பந்தம் வெறும் சிவனாக இல்லாமல் சக்தியோடு சேர்ந்த சிவன் காட்டுற மாதிரி ஷேப்பு கரை தான் ரொம்ப பிரசித்தமாக இருக்கும். அதே மாதிரி ஸ்திரீகளுக்கு பார்த்தீங்கன்னா சக்கச்சவேன்னு ஒரு புடவை, பல வர்ணங்களில் புடவை கட்டியிருந்தாலும் கூட இன்றைக்கும் சம்பிரதாயம் கூறப்புடவைன்னு சொன்னாக்க அந்த ஷேப்பில் அரக்கில் வாங்குறது தானே 99% அப்படி தான் இருக்கும். ரொம்ப நாள் முன்னாடி உபன்யாசம் பூர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடி சொல்கிறது உண்டு, பூர்த்தி அன்னைக்கு எல்லோரும் சம்பிரதாயமாக வரணும், பஞ்சகச்சம் கொஷவா புடவை கட்டின்னு வரணும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணுறது உண்டு. கிட்டத்தட்ட எல்லாரும் அது அந்த வார்த்தையை மதித்து அப்படி வருவாள். அப்படி வந்து பார்த்தா ஸ்திரீகள் உட்கார செக்ஷன் இருக்க ஒக்கே செக்கச்சவேன்னு இருக்கும். ஏன்னா அவள்கிட்ட வேறு 9 கச்ச புடவையே இல்லை. இந்த கூற புடவை தான் என்றைக்கோ கல்யாணத்து அன்னைக்கு வாங்கி கொடுத்தது, அதை கட்டின்னு வந்து விடுறான். 9 கச்சம் நமக்கு யூஸ் இல்லையே, இந்த ஒரு புடவை போதுமே நினைக்கிறா. அதனால 99% பார்த்தீங்கன்னா ஒரே செக்கச்சவேன்னு இருக்கும் ஸ்திரீகள் இருக்கக்கூடிய பாகங்கள் தான். இதே மாதிரி புருஷாளுக்கு இட்டுக்கக்கூடிய விபூதி பார்த்தீங்கன்னா விளவிலேன்னு இருக்குது, அந்த அம்மா வச்சுக்கக்கூடிய குங்குமம் ஷேப்பாக இருக்குது. ஸ்ரீ வைஷ்ணவாளையும் பார்த்தீங்கன்னா வெள்ளையா இருக்கக்கூடிய திருமண் ரெண்டு பக்கத்துலேயும் பெருமாள் சுரூபமாக, நடுவில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய சுரூபமாக ஸ்ரீசூர்ணம். அதுக்கே ஸ்ரீசூர்ணம் இதில் ரெண்டு விதம் உண்டு, மஞ்சளாக ஆட்டுக்கிறது உண்டு, ஷேப்பாக ஆட்டுக்கிறது உண்டு. ரொம்ப சம்பிரதாயமாக இருந்தால் மஞ்சளாக இருக்கும், அது ஸ்ரீசூர்ணம்னு பேர். நடுவில் வர்ணத்தோடு வந்து ஸ்ரீசூர்ணம், வர்ணம் இல்லாமல் வெள்ளையாக இருக்கிறது பெருமாளுடைய சுரூபம். அப்படி இருக்குது இது வஸ்திரத்தில். அதே மாதிரி தரிக்கக்கூடிய புன்றத்தில் இது எல்லா இடத்துலையும் இருக்குது. வாசலில் கோலம் போட்டோம்னா இந்த கோலம் வெள்ளையாக இருக்கக்கூடிய மா கோலம் போட்டு சுற்றி வர செம்மண்ணு ஒன்றும் செக்கச்சவேர்னு இடுறோம். ஷேப்பும் வெளுப்பும் கலந்துருக்கணும். இந்த ஷேப்பு தான் அம்பாள், வெளுப்பு தான் பரமேஸ்வரர். கோவிலில் வெள்ளைப்பட்டையும் ஷேப்பு பட்டையும் சேர்த்து தான் அந்த சிவர்லாம் பழைய காலத்தில் சங்கராந்தி வந்துவிட்டால் இது மாதிரி பட்டை போடுறது வழக்கம். பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சிவன் கோவிலாக இருந்தாலும் வெள்ளைப்பட்டே சேப்பு பட்டே மாற்றி மாற்றி போடுவோம். நம்ம பூஜை பண்ணக்கூடிய சமயத்திலையும் பார்த்தேன்னா விளவிளையர்ந்து இருக்கக்கூடிய தும்ப புஷ்பம் பரமேஸ்வரனுக்கு, சேப்பாக இருக்கக்கூடிய செம்பருதி புஷ்பம் அம்பாளுக்கு, ஜபா குசும பாசுராம் ஜபவிது ஸ்மரே தம்பிகாம்னு சொன்ன மாதிரி செம்பருத்தியை போல செக்கச்சவேர் ஜபா புஷ்பம்னு சொன்னாக்கே செம்பருத்தி பூன்னு அர்த்தம். ஜபா புஷ்பத்தை போல செக்கச்சவேர்னு இருக்கக்கூடிய காந்தியோடு இருக்கக்கூடிய அம்பாளை ஜபம் பண்ணுற போது ஸ்மரணம் பண்ணம்னு அர்த்தம் அந்த வரிக்கு. ஜபா குசும பாசுராம் ஜபவிது ஸ்மரே தம்பிகா. அம்பாளுடைய வஸ்திரத்தையே குசும்பான்னு சொன்னாக்க குங்குமப்பூன்னு அர்த்தம். குங்குமப்பூவில் போல இந்த சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அருணோதய காலத்தில் இளம் சிவப்பு இருக்கு பாருங்க, அந்த இளம் சிவப்போட கலந்த ஒரு நல்ல அரக்கு வர்ணத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை அம்பாள் உடுத்தின் இருக்காளாம். அருணாருண கௌசும்ப வஸ்திரபாஸ்வத் கட்டி தட்டி, சூரியோதயத்தில் இருக்கக்கூடிய சிவப்பை போல ஒரு சிவப்பு வஸ்திரத்தை கட்டின்னு சொன்னாக்க இடுப்பு பிரதேசம். அருணாருண கௌசும்ப வஸ்திரபாஸ்வத் கட்டி தட்டி சஹஸ்நாமம்னா ஆரம்பித்தா ஏதோ ஒரு 20 நிமிஷம் ஆறுது நெற்றுவா இருந்துருச்சுனாக்க கிடுகிடுகிடுன்னு லலிதாம்பிகான்னு சொல்லி ஏவம் ஸ்ரீ லலிதாதேவியாக நாம் நாம் சாகசகம் ஜெகுகுன்னு முடிச்சுட்டு போயிடுறோம். வெள்ளிக்கிழமை ஏதோ பௌர்ணமி அன்னைக்கு இப்படி
பாராயணத்தில் வச்சுருக்கவா முடிச்சுட்டு போயிடுறோம். அது பதம் பதமாக வரிவரியாக பார்த்தா தான் அந்த சுவாரஸ்யங்கள்லாம் தெரியும். அருணா அருண கௌசும்ப வஸ்திரபாஸ்வத் கட்டி தட்டி, கௌசுமங்கிறது குங்குமப்பு. அந்த மாதிரி வர்ணத்தில் அம்பாள் வஸ்திரம் தெரிச்சுருக்காள், புருஷாளுக்கு வெள்ள வஸ்திரம். பூஜையில் எடுத்துட்டேன்னா புஷ்பம் வெள்ள புஷ்பமாக இருக்குது பரமேஸ்வருக்கு, சேப்பு புஷ்பம் அம்பாளுக்கு. அப்புறம் நேவேத்திய கட்டம் வரும்போது பரமேஸ்வருக்கு சாதாரணமாக மகாநைவேத்தியம் விளவிளேர்ந்து இருக்கு, மகாநைவேத்தியம். அம்பாளுக்கு பூஜை பண்ணுறபோது சாதாரணமாக சேஸ்தாம பாராயணம் பண்ணால் ஒரு பாயசமாவது பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது, சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது. அதனால் வெள்ள அன்னம் அதுவே வெள்ளத்தை சேர்க்கிற போது சக்கரை பொங்கல் செக்கச்சவேன்னு ஆடுறது. அதுக்கு முன்னாடி அபிஷேகத்துலேயே பார்த்தேன்னா வெள்ளையான பாது கிட்டத்தட்ட சேப்பாக இருக்கக்கூடிய தேன், அது மாதிரி சேப்புலேருந்து ஒரு ஷேடு கொஞ்சம் குறைஞ்சி க்ரீம் கலராக இருக்கக்கூடிய சந்தனம். இந்த மூணு முதல்ல சாதாரணமாக இந்த மூணு அபிஷேகத்துக்கு திரவியங்களாக எடுத்துப்பா. ஏகாதச திரவியங்கள் வரும்பொழுது பாதுக்கு அப்புறம்தான் தேன் அபிஷேகம் வரும். அது அந்த கிரமம் ஸ்லோகங்களை பார்த்தா தெரியும் எந்த கிரமத்தில். கடைசியில் சுத்தோதகத்தால் அபிஷேகம் பண்ணுறது. ஏகாதச திரவியம் இல்லாமல் இந்த மூணு மாத்திரம் பண்ணுற போது முதல்ல தேன் பண்ணி அப்புறமா பாலை பண்ணி அப்புறமா சந்தனாபிஷேகம், சந்தனாபிஷேகம் தான் பூர்த்தி. அப்படி பண்ணுற போது பால் இருந்தால்தான் தேன் அபிஷேகம் பண்ணணும். ஒரு நாளைக்கு பால் வரலன்னா தேன் பண்ணப்படாது, சந்தனம் மாத்திரம்தான் அபிஷேகம் பண்ணோம். இந்த பாலும் தேனும் அது மாதிரி வெள்ளையும் ஷேப்பும் கலந்து கலந்து இருக்குது அபிஷேகத்தில், நைவேத்தியத்தை முதற்கொண்டு அப்படி இருக்குது. அதே மாதிரி சாப்பிடக்கூடிய பதார்த்தத்துலேயும் அப்படி தான் இருக்குது. நம்ம பிரதானமாக நமக்கு அன்னம், அன்னம் வெள்ளையாக இருக்குது, அதில் சாம்பார் விட்ட உடனே ஷேப்பாக போயிடுச்சு. சரி, வெள்ளையில் வெள்ளையே சேர்கிற மாதிரி கடைசியில் மோரிஞ்சாமோ தயிர் சாமோ சாப்பிட்றோம். சாம்பார் ரசம்னா ஷேப்பாக இருக்குது, மிளகா சேர்க்கறதுனால ஷேப்பு, மிளகா மிளகா பொடி ஏதோ ஒன்று, சாம்பார் பொடி ஏதோ ஒன்று, அதனால் ஷேப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். தயிரை விட்டுட்டா வெள்ளை வெள்ளை தானே இருக்குது, அது அப்படியே தயிர் சாதம் சாப்பிட முடியாது. தொட்டுக்கிறதுக்கு ஏதோ ஊறுகாயோ சாம்பாரோ ஏதோ ஒன்று வர வேண்டியிருக்கு. ஊறுகாய் வந்தால் அது மறுபடியும் ஷேப்பு வந்து விடுறது. ஏன்னா அதில் ஊறுகாயில் இந்த காரம் வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவாக இருக்குது. மாங்காயோ இல்லை ஆவக்காய் ஏதோ ஒன்று போட்டால் ப்ரிசர்வேட்டிவாக இருக்குது அந்த காரம். அதனால் அந்த காரம் வரும்போது மிளகாவுடைய ஷேப்பு வரணும் வந்து விடுறது. சாம்பார்னாலும் மறுபடியும் ஷேப்பு வந்து விடுறது. டிஃபன் சாப்பிட்டாலும் இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் பெரியவா சொன்ன திருஷ்டாந்தங்கள். இட்லி வெள்ளையாக இருக்குது, அது தொட்டுக்கிறதுக்கு ஒரு ஷேப்பாக ஒரு மிளகா பொடி. அது சாந்தமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனோட ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய அம்பாள் சேர்ற மாதிரி சாந்தமாக இருக்க சாத்விகமாக இருக்கக்கூடிய ஒரு அது ஆவிலேயே வேகக்கூடிய இட்லியோட கொஞ்சம் காரசாரமாக இருக்கக்கூடிய மிளகா பொடி இல்லைன்னா சாம்பார் ஏதோ ஒன்று சேர்றது. அந்த வெஞ்சனம் சரியாக இருந்தால் தான் இட்லியே உள்ளே இறங்குறேங்கிறது. வெறும் இட்லியை சாப்பிட எத்தனை சாப்பிட முடியும்? அதுக்கு ஏதோ கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் சட்னி, கொஞ்சம் சாம்பார் இவ்வளவும் தேவையாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. இது வெள்ளையும் ஷேப்பும் வெள்ளையும் ஷேப்பும் எல்லா இடங்கள்லையும் நம்ம வாழ்க்கையில் பார்த்தேன்னாக்க நிறைய இடத்துல சேர்ந்து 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 இருக்குது. சரீரத்தில் இருக்கிறத பார்த்தோம், தரிக்கக்கூடிய விபூதி குங்குமத்தில் பார்த்தோம், வஸ்திரத்தில் பார்த்தோம், வெள்ளை வேஷ்டி ஷேப்பு புடவை, வாசலில் போடக்கூடிய கோலத்தில் செம்மன்றது வெள்ளையாக இருக்கக்கூடிய மாக்கோலத்தை சுற்றி செம்மன்றது பார்த்தோம். பூஜையில் பார்த்தேன்னா அபிஷேகத்தில் தேனும் பாலும், அதே மாதிரி நைவேத்தியத்தில் சுத்தாந்தமும் சக்கரை பொங்கல் முதலிய பாயச வகைகள், அதே மாதிரி சாப்பிட்ற போது அன்னத்தில் சாம்பார் சேர்றது, இட்லியில் சட்னி சேர்றது, மொளாப்படி சேர்றது, எல்லாம் வெள்ளையும் ஷேப்பும் வெள்ளையும் ஷேப்பும் சேர்ந்து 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 இருக்குது. அதனால் எங்கே பார்த்தாலும் உலகத்தில் பரமேஸ்வரனும் அம்பாளும் சேர்ந்து காட்சியளிக்கிறாள்னு நாம் ஞாபகம் வச்சுக்கணும். இட்லியும் மொளாப்படி ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் இல்லை. தானாக பசிக்கிற போது யாரோ பண்ணி போட போகிறா சாப்பிட போகிறோம், இதை நாமே பண்ணி சாப்பிட போகிறோம். மொத்தத்தில் அது சாப்பிடக்கூடிய பதார்த்தங்கிறது இட் இஸ் ஒன்லி எ ப்ரிடெக்ஸ்ட் ஃபார் ரிமெம்பரிங் தி ஆல் பர்வேசிவ் நேச்சர் ஆஃப் தி டிவைன் தம்பதி. இதுதான் முக்கியம். பரமேஸ்வரனும் பார்வதியும் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கா அப்படிங்கிறது இன்னொரு விதமும் சொல்கிறேன். கர்ணாபரணம்னு வரும்போது புருஷாளுக்கு ஒன்றும் வெள்ளையில் கொஞ்சம் வசதி இருந்துச்சுன்னா வைர கெடுக்கனா போட்டுப்பா, அப்படி இல்லைன்னா புஷ்பராகத்தில் போட்டுப்பா, இல்லைன்னா ஷேப்புக்கள் கெடுக்க, இது ரெண்டு தான் ரொம்ப பிரசித்தம். பாக்கி பச்சை நிலவெல்லாம் அவ்வளவு வழக்கத்தில் இல்லை. 99% ஒன்றும் வெள்ளையாக இருக்கும் இல்லை ஷேப்பாக இருக்கும் கெடுக்க. அது மாதிரி தான் வெள்ளையும். அதே மாதிரி நீங்கள்
மாலைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்படிக மாலை ருத்ராட்ச மாலை இது ரெண்டு தான் ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. ஸ்படிகம் கிட்டத்தட்ட வெள்ளையாட்டமாக இருக்குது, இது ருத்ராட்சம் கிட்டத்தட்ட சேப்பாட்டமாக இருக்குது. அதனால் எங்கே எல்லா இடத்துலையும் ருத்ராட்சம் வேடிக்கை என்னன்னாக்க, ருத்ராட்சங்கிற சப்தமே பரமேஸ்வருடைய கண்ணுன்னு சொல்லியிருக்கா ஸ்காந்தத்தில். ருத்ரஸ்ய அக்ஷதையா விப்ராகா ருத்ராட்சம் இது கீர்த்தித்தம்னு ஸ்காந்தத்தில் உபதேச காண்டத்தில் நிறைய சொல்லியிருக்கா, ருத்ராட்சத்துடைய பெருமை எடுத்து சொல்லியிருக்கா. பரமேஸ்வருடைய கண்ணாக இருந்தாலும் கூட இந்த வர்ணத்தை பார்க்குறதும் அம்பாளை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த அதில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயம், நீங்கள் வெள்ளையும் ஷேப்பும் அது அது கான்ட்ராஸ்டிங்காக நன்னாக கூட இருக்குது. நீங்கள் வெள்ளை வேஷ்டியில் ஷேப்பு கரை பட்டு கரையாக இருந்தாக்க அது அந்த கரையை நன்னா ஒரு அழகாக கட்டி நுட்டாக்க பார்க்குறதுக்கு அஸ்தட்டிக்லி ப்ளீசிங்காகவும் இருக்குது. இது என்ன வேடிக்கைனாக்க, வெள்ளையும் ஷேப்பும் தே ஆர் நாட் ஸோ டிஸ்டன்ட் இன் திஸ் கலர் ஸ்பெக்ட்ரம். கலர் ஸ்பெக்ட்ரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கு நேரம் எதிர்ப்பதமாக இருக்கக்கூடியது கருப்பு, ஆப்சன்ஸ் ஆஃப் கலர், ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆல் கலர்ஸ் வெள்ளை. இதை பற்றி கீழே ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வெள்ளையிலேருந்து முதல்ல பிரிஞ்சு வரக்கூடியது தான் ஷேப்பாக இருக்குது. வயலட் இண்டிகோ ப்ளூ க்ரீன் எல்லோ ஆரஞ்சு ரெட்னு சொல்கிற போது எது ரொம்ப டிஸ்டண்ட்டோ அது முதல்ல பிரிஞ்சு வந்துடுச்சு. முதல்ல பிரிஞ்சு வரக்கூடியது வயலட்டாக இருக்குது, கடைசியில் பிரியும் தட் விச் இஸ் க்ளோசஸ்ட் டு ஒயிட் அது கடைசியில் பிரியுது. நமக்கு ரொம்ப வேண்டிய வாழை கடைசியில் அனுப்பிடுவோம்னு ஆற்றுலேருந்து அந்த மாதிரி வெள்ளைக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடியது ரெண்டு. அதனால தான் கடைசியில் பிரிஞ்சு வருது. ஷேப்பு வெள்ளைக்கு ரொம்ப கிட்டக்க இருக்குது, அது ரொம்ப கிட்டக்க இருந்தாலும் கூட ஆஸ் எ கலர்னு பார்க்கும்போது கான்ட்ராஸ்ட் தான் இருக்குது. அது மாடர்ன் ட்ரெஸ்ஸில் கூட பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் ஒரு ப்ரௌன் கலர் பேண்ட்டை போட்டுட்டு வெள்ளை சட்டையை போட்டுருந்தாங்கன்னா அது மேட்சிங்காக இருக்கும். வெள்ளை பேண்ட்டை போட்டுட்டு ஷேப்பு சட்டை போட்டிருந்தாலும் மேட்சிங்காக இருக்கும். கான்ட்ராஸ்ட் அந்த கான்ட்ராஸ்ட் நல்லா இருக்கும். சில கான்ட்ராஸ்ட் தான் பொருத்தமாக வரும், சில கான்ட்ராஸ்ட் பொருத்தமாக வராது. இப்படி எங்கே பார்த்தாலும் அம்பாள், ஷேப்பாக பார்க்குறதெல்லாம் அம்பாள், வெள்ளையாக பார்க்குறதெல்லாம் பரமேஸ்வரம். அப்படி பார்க்கணும். அதுக்காக தான் பரமேஸ்வர சுரூபமாக ஆண்கள் எல்லாருக்கும் கழுத்தில் ஒரு கோலி குண்டாட்டமாக இந்த பரமேஸ்வரன் காலக்கூட விஷத்தை சாப்பிட்டு விட்டார், கண்டத்தை தேக்கி வச்சுருக்காருங்கிறதுக்கு அடையாளமாக அம்பாளுடைய சுரூபமாக எல்லா ஸ்திரீகளையும் பார்க்கணுங்கிற போது கழுத்தில் மூணு கோடு கலே ரேகா திஸ்ரா கதிகமக்க கீதை கனி புனே விவாகவியானத்த பிரகுணகுண சங்கியா பிரதிபுவகா விராஜந்தே நானாவித மதுர ராகாக்கரபுவாம் ஸ்ரேயாணாம் கிராமாணாம் ஸ்திதிநியம சீமான இவத்தே. இந்த மூணு கோடுகளை பார்க்கறது எப்படி இருக்கு, அதுக்கு உபமானம் கொடுத்தேன். மூணு கிராமங்கள், கிராமம்னா வில்லேஜுங்கிற அர்த்தம் இல்லை, கிராமம்னா கலெக்ஷன்னு ஒரு அர்த்தம் உண்டு சங்கீத சாஸ்திரத்தில், அதுக்கு தனியாக அர்த்தம். மூணு விதமான கிராமங்களை சங்கீத வித்வான்கள் எல்லாம் சொல்கிறார், மியூசிக்காலஜிஸ்ட் எல்லாம் சொல்கிறார். அதில் சக்கிராமம்னு ஷட்ஜத்தை சேர்ந்த கிராமம் ஒன்றும், மா கிராமம்னு மத்தியமத்தை சேர்ந்த கிராமம், அப்புறம் காந்தார கிராமம் தான் கா கிராமம். இந்த மூணு கிராமங்களில் காந்தார கிராமங்கிறது தேவலோகத்தில் மாத்திரம்தான். 500-600 வருஷங்களுக்கு முன்னாடி லக்ஷ்மிதரங்கிற முக்கியமான வியாக்கியாதா சௌந்தரலகிரிக்கு வியாக்கியானம் எழுதக்கூடிய சமயத்தில் இந்த சக்கிராமமும் மான்னு சொல்லக்கூடிய மத்தியம கிராமமும் ரெண்டு இருந்ததாக தெரியுது 500-600 வருஷம் முன்னாடி. இப்போ இருக்கக்கூடிய வித்வான்கள் சக்கிராமம் மாத்திரம்தான் இப்போ இருக்குன்னு சொல்கிறார். இந்த கிராமங்கள் எப்படி இருக்குனாக்க, இந்த ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு சொரூபம் இருக்கு. அது ஆரோகணத்தில் இன்னென்ன சுரங்கள் இருக்கலாம், இந்த சுரங்கள் இருக்கக்கூடாது. அவரோகணத்தில் இந்த சுரங்கள் இருக்கலாம், இருக்கக்கூடாது. அந்த சுரங்களுடைய ஸ்தானம், சுரங்களுடைய ப்ரெசன்ஸ் ஆர் ஆப்சன்ஸ் தட் டிட்டர்மின்ஸ் தி கான்டூர் ஆஃப் த ராகா விச் கெனாட் பி வயலேட்டட் அட் எனி காஸ்ட். வயலேட் பண்ணால் அந்த ராக ஸ்வரூபமே மாறி போயிடும். அதனால் அந்த கான்டூருக்குள்ளே தான் சஞ்சாரம் பண்ணியானோம். மனோதர்மம்னு ஒன்று இருக்குது, அதனால்தான் ஸ்வரத்துலேயும் சித்தஸ்வரம்னு ஒன்று, கல்பனாஸ்வரம்னு ஒன்று சங்கீத சாஸ்திரத்தை. இந்த கல்பனாஸ்வரம் அவருக்கு என்ன தோணுறதோ, கல்பனையில் என்ன தோணுறதோ பாடலாம், ஆனால் அந்த ராகத்துடைய ஸ்வரூபத்துக்குள்ளே தான் இருக்கணும் ஸ்வர சஞ்சாரம். அந்த ஸ்வர சஞ்சாரம் ராகத்துடைய ஸ்வரூபத்துலேருந்து கொஞ்சம் விலகினா கூட யாராவது ஒரு மியூசிக் கிட்டுக்கு உட்காந்துட்டு இருப்போம், வேணும்னு பண்ண வேண்டாம், தவறி போய் வந்துவிட்டால் கூட மறுநாள் அன்றைக்கி ரிவ்யூவில் கழிச்சுடுவோம் எங்கேயாவது பேப்பரில். அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், அவளுக்கு அப்படி ஒன்று தப்பி போகாது. ஏன்னா எத்தனை வருஷங்களுடைய ரிகரஸ் சாதனை, அந்த சாதனையை நார்த் இந்தியாவில் இந்துஸ்தானி மியூசிக்கில் ரியாஸ்ன்னு சொல்கிறான். அந்த ரியாஸ்
ரொம்ப பல மணி நேரங்கள் தினம் சாதனை பண்ணிதானே, பல வருஷங்கள் பண்ணிதானே மேடையில் ஏறி கச்சேரி பண்ணக்கூடிய அளவுக்கு அவளுக்கு ஒரு நைபுண்யம் வந்திருக்கு சங்கீதத்தில். அதனால் அந்த ஸ்வரத்துடைய அந்த ராகத்துடைய கான்டூர் தாண்டவே தாண்டாது, கரெக்டாக அதுக்குள்ள தான் இருக்கும். அந்த ராகங்கள்லாம் அம்பாளுடைய கண்டத்துலேருந்து தானே ராகங்கள்லாம் வருது. அம்பாளுடைய கண்டத்துலேருந்து வருதுங்கிறதுனால தான் மனுஷாளுக்கும் எல்லாருக்கும் கண்டத்தில் என்ன வாய்ப்பாட்டுன்னு சொன்னால் கண்டத்துலேருந்து தான் வரணும். அது கண்டத்தில் உற்பத்தி ஆகலை, நாபியில் கிளம்பி ஹிருதயம் வழியாக வந்து கண்டம் வழியாக அந்த சப்தஸ்வரங்களும் வெளியில் வருதுன்னு நாபி ஹிருத்கண்ட ரசனா சோபிந்து சப்தஸ்வரன்னு பாடிட்டு போயிட்டால் தியாகிடுவாய். அதுக்கு ரொம்ப ரசமான ஒரு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ஒரு பெரியவாழ்த்த ரொம்ப நாள் முன்னாடி கேட்டேன். நாபின்னு சொல்கிறபோது மூலாதார கணபதினு சொல்லுவாள். அதனால் அந்த பிள்ளையார ஸ்மரணம் பண்ணி, பிள்ளையார் தான் முதல்ல எந்த காரியமாக இருந்தாலும் ஸ்மரிக்க வேண்டிய தெய்வம், முதல் தெய்வம் பிள்ளையார். அவருடைய அனுகிரகத்தோடு ஹிருதயம்னு சொல்கிறபோது ஹிருதயத்திலேயே மகாலட்சுமியை வச்சிருந்த விஷ்ணு, கண்டம்னு சொல்கிறபோது நீலகண்டனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன், ரசனானா நாக்கு, அந்த நாக்கில் சரஸ்வதியை வச்சுருக்கக்கூடிய பிரம்மா. ஆக மும்மூர்த்திகளுடைய அனுகிரகம் பிள்ளையாருடைய அனுகிரகத்தோடையும் சேர்ந்து இந்த சப்தஸ்வரங்களும் வெளியில் வரணும். ஈஸ்வர பிரசாதத்தோடு வரும்போது தான் அது ரொம்ப அழகான சங்கீதமாக இருக்கும். இதில் பர்மிட்டேஷன் காம்பினேஷன்ஸ் தான் இருக்குது. அந்த பர்மிட்டேஷன் காம்பினேஷனில் 51 அக்ஷரங்கள் சம்ஸ்கிருத கிரமத்தில், இங்கிலீஷில் இது பாதுகா 26 அக்ஷரங்கள் தான் A to Z. அந்த 26 அக்ஷரங்கள்லேருந்து எத்தனை லட்சக்கணக்கான வார்த்தைகள் வந்துடுச்சு, அது மாதிரி 51 அக்ஷரங்களை வச்சுட்டு எத்தனை லட்சக்கணக்கான வார்த்தைகள், இது மாதிரி ஒவ்வொரு பாஷைக்கும் அப்படி தானே. அந்த மாதிரி 7 பேசிக் ஸ்வரங்களை வச்சுட்டு அந்த 7 பேசிக் வர்ணங்களுடைய ஸ்வரங்களுடைய ஒரு பர்மிட்டேஷன் காம்பினேஷன் தான் உங்களுக்கு 72 மேளகர்த்தா ராகங்களாக, 36 சுத்த மத்தியமும் 36 பிரதிமத்தியமும் அப்படியெல்லாம். அதுலேயே இன்னொரு கேட்டகரி இருக்குது, எது காரணமாக இருக்கோ அதுக்கு ஜனக ராகம்னு பேர், அதுலேருந்து வரக்கூடியது ஜென்ய ராகம்னு பேர். இப்படி ஒரு கேட்டகரைசேஷன். இவ்வளவுக்கும் மூல காரணம் இந்த சரிகம பதனி 7 ஸ்வரங்கள் தான். இந்த 7 ஸ்வரங்களை தான் மாற்றி மாற்றி பெரட்டி போட்டு 72 மேலக்கத்தா ராகங்கள் வந்துடுச்சு. ஆக இந்த ராகங்கள் வந்தால் போகாது, அது நானாவித மதுர ராகாகர புவாம் அப்படின்னு ஒரு பதம் சொல்கிறேன், மதுரமாக இருக்கணும். ஏன்னா அல்டிமேட்லி இது காந்தர்வ வேதத்தை சேர்ந்தது சங்கீதங்கிறது, அதனால் கேட்கறதுக்கு இனிமையாக இருக்கணும். மதுரமாக இல்லைனாக்க அது சங்கீதம்னே சொல்ல முடியாது, இட் பிகம்ஸ் ஓன்லி எ கேக்கோஃபனி, எ நாய்ஸ். சங்கீதம்னா இட் மஸ்ட் பி வெரி ப்ளீசிங் டு தி இயர், தன்னை மறக்கும்படியாக செய்யறது ரொம்ப வசந்த சங்கீதமாக இருக்கும். அதனால் பெரியவா சொல்லிருக்கிற வார்த்தை சும்மா ஸ்வரத்தை வச்சுன்னு குஸ்தி போட்டுன்னு இருக்கக்கூடாது, மதுரமாக இருக்கணும். அது சேர்க்கை, அந்த ஸ்வரங்களுடைய சேர்க்கை ரொம்ப மதுரமாக இருக்கணும். அந்த மதுரமாக அதாவது தான் நானாவித மதுர ராகாகர புவாம், ஆகரம் ஆகரம்னா ஸ்வரங்கம் அப்படின்னு அர்த்தம். இப்போ தயாகரகா கருணாகரகான்னு சொல்கிறபோது சாதாரணமாக நாம் எப்படி அர்த்தம் பண்ணுறோம், தயாம் கரோதி தயாகரகா, தயை செய்யக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணுறோம், அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை விட இன்னும் வசத்தியான அர்த்தம் தயாயாக ஆகரகா தயாகரகா, கருணாயாக ஆகரகா கருணாகரகா அப்படின்னு அர்த்தம் பண்ணுறது தான் இன்னும் சரி. ஆகரம்னா ஸ்வரங்கம், ஸ்வரங்கத்துலேருந்து ஸ்வர்ணத்தை எடுக்கிற எனக்கு கோல்டு மைன், அதுலேருந்து தங்கம் எடுக்க எடுக்க தங்கம் வந்துட்டே இருக்கு. அது மாதிரி கருணை ஒத்தட்ட சுவாமியை கருணாகரகான்னு பகவான் ராமனை சொன்னாக்க கருணா காக்குச்சான்னு சுவாமி தேசிகனுடைய வாக்கு, கருணைக்கு இருப்பிடமா இருக்கார். எவ்வளவு ராமனை பத்தி தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் அந்த கருணையை எக்ஸாஸ்ட் பண்ண முடியல, அது வந்து இன்எக்ஸாஸ்டபிள் மைனாக இருக்கு. அந்த மாதிரி ராகங்களுடைய சுரூபம் எத்தனை எத்தனையோ உலகம் ஆரம்பித்த காலத்திலேருந்து சங்கீதம் இருக்கு, தியாகிர்வாழ் காலத்திலேருந்து தான் இல்லை. புரந்தரதாசர் நாம கர்நாடக சங்கீதத்துக்கு பிதாமகரா சொன்னாலும் கூட பரமேஸ்வரன்டேந்தே ஏற்பட்ட சப்தஸ்வரங்கள்னு நாததனுமனிஷம் என்ற கீர்த்தனரை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தியாகிர்வாழ் பாடிட்டு போயிட்டார். நாத தனுவா சரீரம் முழுக்க நாதமயமா இருக்கு பரமேஸ்வரனுடைய சரீரம். அதனால அந்த சாமவேதத்திலேருந்து சாமவேதத்துக்கு உபவேதமா வந்த காந்தர்வ வேதத்துல முக்கியமான ஒரு பாகமா சங்கீதம் இருக்கு. அதனால சாமவேதத்துடைய சாரமா பரமேஸ்வரன் அனுபல்லவியில சொல்லி பல்லவியில சொல்லக்கூடிய சமயத்தில் இந்த சரிகம பதனி சப்தஸ்வரங்கள்
அந்த சப்தஸ்வரங்கள்லேருந்து ஏற்பட்ட வித்தை தான் சங்கீத வித்தை. அந்த சங்கீத வித்தையை தான் அப்படியே தன்னை மறந்து இருக்காளாம் பரமேஸ்வரன். சரிகம பத நீ வர சப்தஸ்வர வித்யாதோலம் விததித்த காலம் விமத ஹிருதய தியாகராஜ பாதம் நாத தனுமனிஷம் சங்கரம் நமாமி மே மனசா சிரசா நாத தனுமனிஷம். அந்த வித்தியதையே மெய்மறந்து போற லோலகானிஷம்னாக்க நேர் அர்த்தம் பார்த்தேன்னாக்க அசைஞ்சின்றே இருக்கக்கூடியது லோலம். அதனால அதே தலையாட்டி அப்படியே ரசித்து லயிச்சு பெற வித்யாலோகனாக இருக்க பரமேஸ்வரன். அதனால பரமேஸ்வரன் அனாதியாக இருக்கிறதுனால சங்கீத சாஸ்திரமும் அனாதின்னு தெரிஞ்சுக்கணும். நாம அது பிரகாசப்பட்டது புரந்ததாசர் அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்டார்டிங் ஃபவுண்டேஷனை இதே பண்ணார்னு சொல்லணும். ஏன்னா இன்றைக்கும் தாசர் வாழ் பண்ணி கொடுத்த அந்த கீதத்தை வச்சுருந்தான் குழந்தைகளுக்கு சங்கீத சிக்ஷை ஆரம்பிக்கிற பொழுது அப்படி தாசர் வாழ் பண்ணியிருக்கக்கூடிய கீதங்களை வச்சுருந்தான் ஆரம்பிப்பார். பதுமநாபா பரம புருஷா அப்படின்னு ஆரம்பிக்கிறதெல்லாம் தாசர் வாழுடைய ஒரு அனுகிரகம். அப்புறம் அவர் மும்மூர்த்திகள் ஏற்பட்டார்கள். அந்த தியாகேர் வாழ் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம். அந்த தியாகேர் வாழ் தீக்ஷர் வாழ் சாமா சாஸ்திரிகள் பண்ண கீர்த்தனைகள் அப்புறம் அதுக்கப்புறம் சில வாங்கியக்காரர்கள் தான் வந்திருக்கா. அவளுடைய கீர்த்தனைகள் தான் இன்னைக்கு சங்கீத லோகத்தில் பிரசித்தமாக நம்ம கச்சேரியில் கேட்டு இருக்கக்கூடிய பாட்டுகள் தான் இந்த மும்மூர்த்திகளுடைய கீர்த்தனையாக இருக்கும். இன்னும் பின்னாடி வந்த சில வாங்கியகர்த்தாக்களுடைய கீர்த்தனைகளாகவும் இருக்கும். இல்லை ரொம்ப பிராச்சீனத்தில் ஆழ்வார்களோ இல்லை நாயன்மார்களோ பாடின ஆழ்வாருடைய பாசுரத்தையோ இல்லை தேவாரத்தையோ அதை மியூசிக்கு செட் பண்ணி பாடுவார் சில வித்வான்கள். இது மாதிரியெல்லாம் இருக்கு. இப்படி இந்த சங்கீத சாஸ்திரமானது உலகம் ஆரம்பித்த காலத்திலேருந்து இருக்கணும் இத்தனை ராகங்கள் சுரங்க மாட்டமா எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு. புதுசா ஏதோ ஒரு ராகம் யாரோ கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ற சுரங்கத்திலேருந்து எப்படி சப்ளை எக்ஸாஸ்ட் ஆகுது இல்லையோ அந்த மாதிரி இந்த சப்த ஸ்வரங்களுடைய பர்முடேஷன் காம்பினேஷன் இட் ப்ரொவைட்ஸ் அன் இன்எக்ஸாஸ்டிபிள் ரிசர்வாயர் ஃப்ரம் விச் யூ கெட் கீப் ஆன் கெட்டிங் ஸ்ப்ரிங்ஸ் ஆஃப் மியூசிக் கீப்பிங் ஆன். அது மாட்டில் தானா ஃபவுண்டன் ஆஃப் மியூசிக் அது மாட்டில் ஸ்ப்ரிங்காக இருக்குது. அது இவ்வளவுக்கும் அந்த சங்கீதத்துக்கு ஒரு எல்லை கோடு. அந்த டிசிப்ளின் மாறாமல் இருக்கணுமோ ஒன்னோடு ஒன்று கலக்கப்படாது. எது எது எங்கே நிற்கணுமோ அங்கே நிற்கணும். அந்த ராகத்துடைய சுரூபத்தில் போய் அப்படியே நிற்கணும். தாளத்துக்கு கட்டுப்பட்டு நிற்கணும். அதனால இந்த மூணு கிராமங்களில் ஒரு கிராமம் தான் இப்போ உலகத்தில் இருக்குன்னு சொன்னேன். சக்கிராமம் தான் இருக்குது. ஆனால் பகவத்பாதாளுடைய காலத்தில் சக்கிராமம் மக்கிராமம் ரெண்டும் இருந்திருக்கு. காக்ராமம்னு சொல்லக்கூடிய காந்தார கிராமம் தேவலோகத்தில் இருந்திருக்கு. இந்த மூணு கிராமங்களுடைய ஸ்திதி நியமம் இப்படி தான் இருக்கணும். அந்த நியமத்தை வரைகோடு போட்டு எல்லை போட்டு டெரிட்டரியை டிமார்க்கேட் பண்ணுறது எல்லை தான் சீமான எல்லை சீமானகான்னு சொன்னாக்க பகுவச்சனம். அந்த மூணு கிராமங்களுடைய மூணு எல்லைக்கோடை போல இத்தனை ராகங்கள் 72 மேலக்கர்த்தா ராகங்களும் உற்பத்தி ஆகிறதுக்கு சுரங்க மாட்டமாக இருக்கக்கூடிய அந்த மூணு கிராமங்களுடைய எல்லக்கோடாட்டமாக உன்னுடைய மூணு கோடுகள் கழுத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடும் பிரகாசிக்கிறதுமா. விராஜந்தே நானாவித மதுர ராகாகர புவாம் த்ரயாணாம் கிராமானாம் ஸ்திதி நியம சீமான இவதே. உன்னுடைய மூணு கலே ரேகா ஸ்திஸ்ரஹா கழுத்தில் மூணு கோடுகள்னு ஆரம்பித்தார். யாருடைய கழுத்தில் எங்கே மூணு கோடுனா இவ தேன்னு முடிக்கிற போது கலே தே உன்னுடைய கழுத்தில் தே கலே ரேகா ஸ்திஸ்ரஹா. ரேகாங்கிறதும் லேகாங்கிறதும் ஒன்று தான். ரதயோகோ அபேதகா அப்படின்னு ஒரு நியாயம். ராகும் லாவும் இன்டர்சேஞ்சபிளாக யூஸ் பண்ணுவேன். அதனால் லக்ஷ்மண் ரேகான்னு சொல்கிறோம். லிக்குங்கிற தாத்துலேருந்தான் லேகா. கையால் எழுதக்கூடிய எழுத்து லேகா. லிக்கு டு ரைட்டு. ஒரு கோடு போட்டால் அது ரேகா ரேகா ரெண்டுமே ஒரே அர்த்தத்தை கொடுக்கும். கலே ரேகா ஸ்திஸ்ரஹா லேகான்னு சொல்லாமல் ரேகான்னு சொன்னேன். ஏன்னா இது யாரும் எழுதினால்தான் லேகாங்கிறது டைரக்டாக இம்ப்ளிகேஷன் கொடுக்குறது. ரேகாங்கிற கோடானது யாரும் எழுதணும்னு அவசியம் இல்லை. இது நமக்கு சரீரத்தில் வந்திருக்கக்கூடிய கோடுகள்லாம் யாராவது எழுதினாளா? பிரம்மதேவன் எழுதியிருக்கலாம் நமக்கு தெரியாது.
ஆனால் நம்ம சரீரம் பிறக்கிற பொழுதே அந்த கோடுகள் இருந்திருக்கு. சில கோடுகள் ஒரு சில வயசுக்கு அப்புறம் டெவலப் ஆகும். எப்போதுமே சின்ன குழந்தைக்கு எல்லா கோடும் கையில் இருக்கக்கூடிய அந்த ரேகை இருக்க, இதை பார்த்து ஒரு ஒரு மனுஷனுடைய ஃப்யூச்சரை சொல்கிறது பாமிஸ்த்ரீன்னு சொல்லுவாள். அந்த கோடுகள்லாம் சின்ன குழந்தை பிறந்தமேனுக்கு இருக்கக்கூடிய குழந்தைக்கு அவ்வளவு டெவலப்டாக இருக்காது. அப்புறம் கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம்தான் அது டெவலப் ஆகுது. அந்த மாதிரி கழுத்தில் இருக்கக்கூடிய கோடு யாரும் பேனா விடுத்துட்டு போட்ட கோடு இல்லை. அதனால தான் கலேரேக்காகான்னு சொன்னார். இதுவரை கலே லேக்காகான்னு சொல்லலை. கலேரேகாஸ்திஸ்ரஹ கதிகமக கீதை கனிப்புனே. பெரியவா இன்னும் ரொம்ப ரசமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அந்த சங்கீதத்தை அப்படியே மெய்மறந்து போட்டா, பகவானை நினைச்சிருந்து அப்படியே சங்கீதத்தில் மெய்மறந்து போனால் அது என்ன ஆகும்? இங்கே சங்கீத லயம் அது ஸ்வரலயமானது அத்வைத லயத்தில் கொண்டு போய் விட்டுடும். பிரம்மத்தோட பிரம்மமாக அப்படியே லயிச்சு போகும்படியாக செஞ்சிடும். அந்த மாதிரி எத்தனையோ மகான்கள் இருந்திருக்கா, இன்னமும் இருந்துட்டுருக்கா நம்ம தேசத்தில். அந்த மாதிரி மகான்களை தான் எந்தரோ மகானுபாவது அப்படின்னு நமஸ்காரம் வந்து அந்தரிக்கு வந்தனமுரு நமஸ்காரம் பண்ணார். பஞ்சரத்னத்தில் கடைசியில் வரக்கூடியதாக எந்தரோ மகானுபாவது அந்தரிக்கு வந்தனமுரு நமஸ்காரம் பண்ணார் தியாகராஜ சுவாமிகள். பெரியவாறு சொல்லிட்டு தியாகர்வாலே அப்பேற்பட்ட மகான் தான். அந்த சங்கீத சாஸ்திரத்தில் ஒரு மும்மூர்த்திகள் இருக்கா, தியாகர்வாள், தீக்ஷர்வாள், அதே மாதிரி ஷியாமா சாஸ்திரி. 150-200 வருஷங்களுக்குள்ளே இருந்தவா, 200 வருஷத்துக்குள்ளே இந்த 3 மும்மூர்த்திகளும் இருந்திருக்கா, ஒரே சமயத்தில் இருந்திருக்கா. இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த 3 பேருக்கும் அவதார ஸ்தலம் திருவாரூர். 3 பேரும் திருவாரூரில் அவதாரம் பண்ணவா. அதனால் திருவாரூரில் மும்மூர்த்தி சபைன்னு ஒன்று நம்ம மடத்தில் என்ன பண்ணால், தியாகேர்வாள் பிறந்த கிரகமானது ரொம்ப டிலாபிடேட்டட் கண்டிஷனில் இருந்தது. ஐ எம் டாக்கிங் ஆஃப் சம்திங் லைக் 40 இயர்ஸ் பேக். அப்போ அந்த கிரகத்தை நம்ம புதுசாக நிர்மாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி, அதுக்கு ஒரு விஜயதசமி அன்னைக்கு 1983 ஞாபகம் எனக்கு. விஜயதசமி அன்னைக்கு அடிக்கல் நாட்டினா அந்த கிரகத்தை நூதன நிர்மாணம் பண்ணுறதுக்கு. அன்னைக்கு அங்கே இருந்து அந்த அடிக்கல் நாட்டக்கூடிய ஃபங்க்ஷனில் கூட கலந்துக்கக்கூடிய பாக்கியம் அடி எனக்கு கிடச்சிது. எப்படி கிடச்சிதுன்னா, மும்மூர்த்திகள் சபையை காஞ்சி மடத்தில் எடுத்துட்டு டேக் ஓவர் பண்ணான். டேக் ஓவர் பண்ணிவிட்டு புதுப்பெரிவாக உத்தரவு பண்ணி அங்கே திருவாரூரில் போய் ஒரு 10 நாள் நவராத்திரி போது நீ உபன்யாசம் பண்ணிட்டு வா, முதல் உபன்யாசமாக இந்த மும்மூர்த்திகள் சபையுடைய சார்பில் முதல் உபன்யாசமாக உன்னோடு இருக்கட்டும் போயிட்டு வான்னு சொல்லி பெரியவா உத்தரவு பண்ணி அனுப்பிச்சா என்ன. 10 நாள் சுந்தரகாண்டை சொன்னேன். அப்புறம் நவராத்திரி முடிஞ்சு அடுத்த நாள் இந்த விஜயதசமி அன்னைக்கு இந்த அடிக்கல் நாட்டு விழா அங்கே மும்மூர்த்திகளுக்கும் அவதார ஸ்தலமாக இருந்திருக்கு அந்த கமலாலயம்னு சொல்லக்கூடிய திருவாரூர். அந்த திருவாரூர் விஷயம் அந்த வாழ ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம். இந்த மும்மூர்த்திகளும் இங்கே தோணியிருக்காளும். திருவாரூரில் பிறந்துவிட்டாலே மோட்சம் இருக்குது. இந்த மும்மூர்த்திகளும் நிச்சயமாக வாழ்க்கை மறுபடியும் ஜென்மா இருக்க முடியுமா? ஜனநாத் கருணாலயங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த மும்மூர்த்திகளும் இருக்கா. இப்போ ஒரு பஞ்சகம் சொன்னால், இந்த ஸ்லோகத்தில் ஒரு பஞ்சகம் சொல்லிருக்கா பெரியவா, அம்பாளுடைய கழுத்தில் ஒரு 3 கோடு கலே ரேகா ஸ்திஸ்ரஹா அப்படின்னு இல்லையா. அப்புறம் கதி கமகம் கீதம்னு ஒரு 3 2வதாச்சா. 3வது சத்வம் ரஜஸ்தமஸ்னு சொல்லக்கூடிய 3 குணங்கள். 4வது அந்த பரமேஸ்வரன் கழுத்தில் கட்டியிருக்கக்கூடிய 3 நூல்களை கொண்டிருக்கக்கூடிய மஞ்ச ஷரடு, அதுலேயும் 3 நூல் இருக்கணும். அப்புறம் திரையாணாம் கிராமானாம், 3 கிராமங்கள், சக்கிராமம், மக்கிராமம், காந்தர்வ கிராமம், காந்தார கிராமம், கக்ராமம், 3 கிராமங்கள். திரையாணாம் கிராமானாம் ஸ்திதி நியம சீமான இவத்தே 3 கிராமங்கள். இப்போ 5ஆச்சா. இதோட ஒரு 6வது ஒரு 3 சேர்த்துக்கணும். தியாகேர்வாள், முத்துசாமி தீக்ஷர்வாள், ஷியாமா சாஸ்திரிகள். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, ராமனை பற்றி பாடுறதுக்காகவே அவதாரம் பண்ணவர் தியாகராஜ சுவாமிகள், காமாட்சியை பற்றி பாடுறதுக்காகவே ஷியாமா சாஸ்திரிகள். பிள்ளையார்லேருந்து ஆஞ்சநேயர் பரியந்தம் நவகிரகங்கள் உள்பட சர்வ தேவதைகள் மேலேயும் பாடுறதுக்காக ஏற்பட்ட அவதாரம் முத்துசாமி தீக்ஷர்வாளுடைய அவதாரம். அவள் இல்லையா ஸ்ரீவித்யா உபாசகா. இதில் இன்னொன்றும், அவளுடைய கீர்த்தனைகள்லாம் பெரும்பாலும் எல்லாம் சம்ஸ்கிருத்தில் இருக்கும். தியாகர்வாளுடன் பெரும்பாலும் தெலுங்கில் இருக்கும், சம்ஸ்கிருத்திலையும் கீர்த்தனை பண்ணிருக்காள். நாததனு நிமிஷமே சுத்த சம்ஸ்கிருத கீர்த்தனை தான். தீக்ஷர்வாளுடைய அந்த கீர்த்தனைகளில் என்ன ஒரு பெரிய சுவாரஸ்யம்னா, பெரும்பாலான கீர்த்தனைகள் பார்த்தீங்கன்னா அது ராக முத்திரை இருக்கும்.
எந்த ராகத்தில் இருக்கோ அது அந்த சாகித்யத்திலேயே அந்த ராகத்துடைய பேர் வந்துடும். அது ஒன்றும் இன்னொன்றும் மத்தியம காலத்தில் கொஞ்சம் நிறைய இருக்கும். தீக்ஷவாள் கீர்த்தனைகளில் மத்தியம காலத்தில் இருக்கும். இன்னொன்று இவர் தியாகராஜனுத அப்படின்னு இவர் முதிரை இருக்கும் தியாகராஜ சுவாமிகளுடைய கீர்த்தனைகளில். சியாமா சாஸ்திரியையும் சியாமகிருஷ்ண சோதரின்னு பாடினார்னு கீழே ஒரு நாள் சொன்னேன். அம்பாளே தன்னுடைய சித்தி பொன் ரூபத்தில் வந்து பால் கொண்டு கொடுத்ததுனால சியாமகிருஷ்ண சோதரின்னு பாடினார்னு சொன்னேன். தீக்ஷர்வாளுக்கு முருகனே அனுகிரகம் பண்ணி கொடுத்ததுனால குருவாக குகனே அமைஞ்சதுனால குரு குகைங்கிறது தான் அவருடைய முத்திரை. அதிலேயே விபக்தி கீர்த்தனைகளில் பண்ணியிருக்கார். ஒவ்வொரு விபக்தியில் ஒவ்வொரு வேற்றுமையில் ஒரு கீர்த்தனை. அதில் நாலாவது வேற்றுமை ரொம்ப பிரசித்தமாக பெற்று ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தேன்னு நாலாவது வேற்றுமையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி விபக்தி கீர்த்தனை ரொம்ப பிரசித்தமாக பெற்று. இது மாதிரி ஒவ்வொரு விபக்தியிலும் பண்ணிருக்காள். நவாவரணம் ஒவ்வொரு ஆவரணத்துக்கும் ஒரு ராகத்து கீர்த்தனைகள்லாம் பண்ணிருக்காள். ஸ்ரீவித்யா உபாசகாலாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இந்த மும்மூர்த்திகள் சங்கீத மும்மூர்த்திகள் அது ஒரு ஒரு சட்கம் ஆறாவது ஒரு மூணு ஒரு ட்ரையாட்னு பார்க்குற போது அஞ்சு ட்ரையாட்ஸ் பார்த்தோம். இது ஆறாவது சங்கீத சாஸ்திரத்தோடு நிற்காமல் இந்த சங்கீதத்துடைய ஒரு மாற்று சுரூபம்தான் சங்கீர்த்தனம். ஏன்னா செக்யுலர் மியூசிக்குங்கிறதே இட் இஸ் அன்னோன் இன் அவர் ட்ரெடிஷன். ரொம்பவே அது ஒரு குறையா நினைக்கிறார். குறையில்லை, அது ஒரு பெரிய நிறைவு. ஏன்னா நீ உலகத்தில் இருக்கக்கூடிய வேற ஏதாவது அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷனை பார்த்தேன்னா, மியூசிக் ட்ரெடிஷனை பார்த்தேன்னாக்க ஏதோ நாயகன் நாயகி பிரிஞ்சு அவ ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சு பேசுறது இதெல்லாம் தே ஃபார்ம் பார்ட் ஆஃப் த லிரிக்ஸ் ஆஃப் திஸ் மியூசிக். அதில் என்ன லாபம் நமக்கு? பகவானை பற்றி பேசணும். ஒரு பெரிய சங்கீத வித்வான் சொன்னார், எனக்கு தியாகராஜ சுவாமிகள் கீர்த்தனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒன்றும் அவர் ராமர் அட்ரஸ் பண்ணுவார், இல்லை மனசை அட்ரஸ் பண்ணுவார். ஓ மனசா அப்படின்னு மனசை கூப்பிட்டு இந்த சாதிஞ்சனேன்னு கீர்த்தனை இருக்கும்னு பஞ்சரத்னத்தை மனசை பார்த்து தான் சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு கல்யாணியிலையும் நிஜமுக பல்கு மனசா அப்படின்னு கல்யாண கீர்த்தனையில் நிதிச்சார சுகமானு மனசை பார்த்து கேட்குறார். ஒன்றும் மனசு பார்த்து அட்ரஸ் பண்ணுவார், இல்லை ராமனை பார்த்து அட்ரஸ் பண்ணுவார். இந்த சங்கீதமானது இது எலவேட் பண்ணணும், பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமே தவிர அது சும்மா நிறைய அழகாக பாடுறார். எத்தனை நாளை மூச்சு விடாமல் சுரம் போட்டுட்டே இருக்கார், கல்பனா சுரம் போட்டுட்டே இருக்காருன்னு கொண்டாடுறதுக்காக இல்லை. இந்த கொண்டாடுறதெல்லாம் லோக ரீதியாக அவருக்கு பெரிய டைட்டில்லாம் வாங்கி கொடுக்கலாம், பெரிய சங்கீத வித்வான் அவருக்கு புகழ் வரலாம். ஆனால் அல்டிமேட் ஆப்ஜெக்டிவ் என்னன்னாக்கா சங்கீத ஞானமும் பக்தி வினான்னு பாடினால் தியாகிப்பேன். பக்தி இல்லாமல் சங்கீதம் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால் மோட்சத்தில் கொண்டு போய் விடணும். அப்போ ஏற்பட்ட பெரிய சக்தி சங்கீதத்துக்கு உண்டு. தன்னை மாத்திரம் மோட்சத்தை கொண்டு சேர்க்காமல் கேட்குற வாழ்ப்பதை கொண்டு மெய்மருந்து கேட்குற போது அப்படியே பகவான்கிட்ட ஒன்றி போகும்படியாக செய்யக்கூடிய சக்தி சங்கீதத்துக்கு உண்டு. அதுவே சங்கீதத்தில் ஸ்வரம் போடுறது ராக ஆலாபனம் பண்ணுறது இதெல்லாம் இருக்கணும். சங்கீத ஞானம் நன்னாக இருந்து இந்த ராக ஆலாபனைங்கிறது அது பகவன் நாமாவா இல்லை, அது ஏதோ அந்த ராகத்துடைய சுரூபத்தை காட்டுறதுக்காக ஒரு சம்பிரதாயம் ஒன்று வந்திருக்கு. ராகம் தானம் பல்லவி அப்படின்னு இருக்குது. அதுலேயும் ராகத்தையும் தானத்திலையும் பகவன் நாமா இல்லை, பல்லவியில் பகவன் நாமா வரலாம் தெரியாது நமக்கு. ஆனால் பெரும்பாலும் அப்படி பகவன் நாமா ஏதாவது வரக்கூடிய பல்லவியாக தான் எடுத்துப்பா சங்கீத வித்வான்கள் பெரும்பாலும் அப்படி தான் எடுத்துப்பா. ஆனால் எது பகவானை பற்றி டைரக்டாக சூச்சகம் பண்ணலையோ அந்த விஷயம் வேண்டாம். நமக்கு வெறும் பகவானுடைய நாமா கீர்த்தனை பாடினா அவனுடைய பெருமையை பாடக்கூடிய கீர்த்தனையாகவே இருக்கட்டும்னு சொல்லி இதில் இந்த சங்கீத சாஸ்திரத்துடைய எசன்ஸை டிஸ்டில் பண்ணி எடுத்து டிஸ்டில் பண்ணி எடுத்துன்னு சொல்லப்படாது. இந்த டிஸ்டில்ங்கிற வார்த்தைக்கு இட் ஹஸ் காட் நெகட்டிவ் கனெக்டேஷன், நமக்கு வேண்டாது. அதனால சங்கீத சாஸ்திரத்துடைய எசன்ஸை கடைஞ்சி எடுத்து நம்ம பாஷையில் சொல்லணும்னா இந்த வெண்ணையை கடைஞ்சி எடுக்கிற மாதிரி கடைஞ்சி எடுத்து அதோடு சேர்த்து இன்னும் பக்தி ரசத்தை கொஞ்சம் அதிகமாக ஊட்டி பக்திங்கிற கோட்டிங் கொடுத்து வந்தது தான் சங்கீர்த்தன சம்பிரதாயம். அதனால் சங்கீதம் சங்கீர்த்தனம் எசன்ஸில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இது சங்கீதம் பகவானை பற்றி தான் பேசக்கூடிய கீர்த்தனையாக இருக்குது, சங்கீர்த்தனமும் அப்படி தான் இருக்குது. இந்த சங்கீதத்தில் கொஞ்சம் ஏதோ ஃபில்ஸ் இருக்குன்னா அந்த ஃபில்ஸையும் அவாய்ட் பண்ணி சங்கீர்த்தனத்தை வரும் பகவன் நாமா மாத்திரம்தான். அதனால் சங்கீர்த்தன சம்பிரதாயத்துக்கும் ஒரு மும்மூர்த்திகள் இருக்கா, அதுக்காக சொல்ல வந்தேன். போதேந்திராள், ஐயாவாள், சத்குரு சுவாமிகள்னு ஒரு மும்மூர்த்திகள். இப்படி உலகத்துக்கு முழுக்க பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரால்னு ஒரு மும்மூர்த்திகள் இருந்தாக்க அம்பாளுடைய சுரூபத்தில் ஒரு மூணு சுரூபங்கள் துர்கா லட்சுமி சரஸ்வதினு, இந்த மூணு மூர்த்திகளை தான் முதல் மூணு நாள் நவராத்திரிகள் துர்கையாகவும் ரெண்டாவது மூணு நாள் லட்சுமியாகவும்
கடைசி மூணு நாள் சரஸ்வதியாகவும் நாம ஆராதிக்கிறோம். கடைசி நாள் தான் பூஜை பண்றோம் சரஸ்வதியை. ஆனா மூல நட்சத்திரம் வரும்பொழுதே ஆவாகனம் பண்ணி சிரவண நட்சத்திரம் பரிகந்தும் அந்த ஆவாகனம் பண்ண சரஸ்வதி எப்படி இருக்கணும், சிரவணத்துல தான் விசர்ஜனம் பண்ணும். மூலேன ஆவாகே தேவி சிரவணேன விசர்ஜயே அப்படின்னு நியாயம். ஆக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாடுங்கிறது எவ்வளவு வந்துருச்சு நமக்கு, பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரால் ஆரம்பிச்சு துர்காலட்சுமி சரஸ்வதினு சொல்லி அதோடு கூட இந்த ஸ்லோகத்தை டைரக்டா இருக்கக்கூடிய அஞ்சு விதமான ட்ரையாட்ஸ், அதோட சங்கீத மும்மூர்த்திகள் தியாகருவாள் தீட்சருவாள் சியாமா சாஸ்திரிகள். அதே மாதிரி இது எதுக்காக சொல்ல வந்தேன், சங்கீர்த்தனத்திலையும் ஒரு மும்மூர்த்திகள் இருக்கா, போதேந்திராள் ஐயாவாள் சத்குரு சுவாமிகள். ஆனா இந்த சங்கீத மும்மூர்த்திகளும் சரி, எல்லாருமே பரம பக்தர்களா இருந்திருக்கா, அதை மறந்துடக்கூடாது. சங்கீதத்தை மியூசிக் ஃபார் த சேக் ஆஃப் மியூசிக்கா இல்லை, மியூசிக் ஃபார் த சேக் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் எலிவேஷன், மியூசிக் ஃபார் த சேக் ஆஃப் காட்லி எலிவேஷன். அப்படிதான் இருந்திருக்கா இந்த மும்மூர்த்திகள், சங்கீத மும்மூர்த்திகளும் சரி, சங்கீதத்துக்கு பீஷ்ம பிதாமகரா நாம் நினைக்கக்கூடிய தாசர் வாழும் சரி, எல்லாரும் அப்படிதான் இருந்திருக்கா. பகவானை நினைச்சு உருகிதான் கதறி இருக்கா. கொஞ்சம் கன்னடம் தெரிஞ்சா போதும், தாசர் நாமெல்லாம் பார்த்தா கண்ண ஜலம் வரும். தியாகருவாள் கீர்த்தனி அப்படிதான், கண்ணில் ஜலம் வரும்படியாக தான் பகவான் நினைச்சு கதறி இருக்காளே தவிர, எனக்கு மியூசிக் மாத்திரம் போதும், எனக்கு இங்கே டிவோஷன் வேண்டாம், பகவானை பற்றி பேச வேண்டாம், வெறும் பியூர் மியூசிக் போதும், அந்த ஸ்வரத்துடைய சுரூபம் கரெக்டாக ராகத்துடைய சுரூபம் கரெக்டாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி சங்கீதத்தை மாத்திரம் ஸ்தாபனம் பண்ணுறதுக்காக மும்மூர்த்திகள் யாரும் பாடலை. அதனால் சங்கீதங்கிறது பக்தியோடு சேர்ந்து தான் இருக்கணும். இதை அம்பாளே அம்பாள்கிட்ட பக்தி பண்ணத்துக்காக தானே இந்த கிரந்தங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. சங்கீத சாஸ்திரத்துடைய ஸ்வரூபமாக நாத தனுவாக பரமேஸ்வரனை பேசினா இந்த சங்கீத சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய கதி கமகம் கீதம் இந்த மூணுலையும் ஒரே நிபுணியாக மகா நிபுணியாக இருக்கக்கூடிய அம்பாளா சொல்லி, சங்கீத சாஸ்திரம் சங்கீதத்தில் இருக்கக்கூடிய ராகங்கள்லாம் உற்பத்தி ஆகிறதுக்கு சுரங்க மாட்டமாக இருக்கக்கூடிய இந்த மூணு கிராமங்கள், அந்த மூணு கிராமங்களுடைய எல்லை கோடாட்டமாக உன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடு இருக்கு, உன் கண்டத்திலேருந்தான் இந்த சங்கீதம்லாம் வருது அப்படின்னு சங்கீத சங்கீத ஸ்வரூபிணியாகவே அம்பாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி விட்டார். கீதை கனி புனேகே விவாக வியானத்த பிரகுணகுண சங்கியா பிரதிபுவகா விராஜந்தே நானாவித மதுர ராகாகர புவாம் த்ரயாணாம் கிராமாணாம் ஸ்திதி நியம சீமானைவதே. அம்பாளுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடை சொல்லிவிட்டார். அடுத்த ஸ்லோகம் அம்பாளுடைய புஜங்கள் நாலு கைகளோட, சதுர்புஜே சந்திர கதாவதம்சே குச்சோன்னதே குங்குமராகசோனே புன்றேக்ஷு பாஷாங்குஷ புஷ்பபான ஹஸ்தே நமஸ்தே ஜெகதேக மாதகான் காளிதாசன் சொன்னாரோன்னு சாமராஜண்டகத்துடைய ஆரம்பத்தில் அந்த சதுர்புஜங்களை பற்றி சொல்கிறாள். அடுத்த ஸ்லோகத்தில் மிருணாலி முத்வீனாம் சவபுஜலதானாம் சதசினாம் சதுர்பிஸ்ஸௌந்தர்யம் சரசி சதுர்பிஸ்ஸௌந்தர்யம் அம்பாளுடைய நாலு கைகள் அப்படியே தாமர கொடிய போல இருக்கலாம். மிருணாலி முத்வீனாம் மிருணாலின்னு சொன்னால் தாமர கொடி, அந்த மிருணால மிருதுதோர்லதா அப்படின்னு ஒரு நாம அதர்தசஸ்நாமத்தில் வருது. தோர்னு சொல்கிற போது இந்த தோள்பட்டையை சொல்லும், புஜம் இங்கேருந்து இந்த முழங்கை பரியந்தான் இருக்கிறது புஜம், இது கை முன்னாடி வந்துவிட்டா கை மேலே இருந்தால் புஜம், ஃபோர் ஆம்னு சொல்கிற போதும் அது கொடியாட்டமாக இருக்கு. மிருணாதி மிருத்வீனாம் சவபுஜலதானாம் சதசினாம் சதுர்பிஸ்ஸௌந்தர்யம் சரசிதபவஹா ஸ்தௌதிவதனைஹி நகேபியஸ்வந்த்ரஸ்யன் பிரதமமதனம் அந்தகரிபோகோ சதுர்ணாம் சீர்ஷானாம் சமம் அபயார்ப்பணதியா. நாலு கைகள் ஒவ்வொன்றும் தாமரக்கொடியை போல மிருதுவாக இருக்கு. அந்த தாமரக்கொடியை போல மிருதுவாக இருக்கக்கூடிய உன்னுடைய நாலு கைகளுடைய அழக சரசிஜபவகா, பகவானுடைய நாபி தாமரையை போல இருக்கு, அதனால்தான் நாராயணனுக்கு பத்மநாபன் பேர். அந்த பத்மநாபனாக இருக்கக்கூடிய பகவானுடைய நாபி கமலத்திலேருந்து ஏற்பட்டதுனால சரசிஜபவகா பிரம்மா.
அவர் என்ன பண்ற, சதுர்பிஸ் சௌந்தர்யம் சரசிஜபவகா ஸ்தௌதிவதனீஹி. சதுர்முக பிரம்மா போதும், நாலு முகங்களாலையும் அம்பாளுடைய நாலு கைகளுடைய அழகை ஸ்தோத்திரம் பண்ணுறாராம். அழகுனா ஃபிசிக்கல் பியூட்டி மாத்திரம் இல்லை, ஃபிசிக்கல் பியூட்டியை யார் வேணால் கொண்டாட்டிட்டு போயிடலாமே, ஃபிசிக்கல் பியூட்டி இருந்து என்ன பிரயோஜனம்? அது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த ஃபிசிக்கல் பியூட்டியானது எட்டர்னல் பியூட்டியாக இருக்குது. எப்படி என்னத்துனாலனா, ரொம்ப கருணையோடு அந்த அழகை யூஸ் பண்ணிருக்கா, ரொம்ப ரொம்ப அழகான கையை கருணையோடு யூஸ் பண்ணிருக்கா. நகேபிய சந்திரஸ்யன்னு பிரதம மதநாது அந்த கரி போகோ. இதை பற்றி ஏற்கனவே சிவராத்திரி அன்னைக்கு லிங்கோத்பவரா பகவான் எப்படி ஏற்பட்டார்னு கொஞ்ச நாள் ஆரம்பத்தில், சிவராத்திரி அன்னைக்கு ஏற்பட்ட பரமேஸ்வரன் லிங்கத்திலேருந்து ஆவிர்பவிச்ச தினம் சிவராத்திரி. ஆவிர்பாவயாமம்னு மூணாவது யாமத்தை சொல்லுவார். அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு உபன்யாசத்தில் ஆரம்பத்தில் இந்த கதையை சொல்லிவிட்டேன். பிரம்மாவும் நாராயணனும் ஒருத்தர் ஹம்ச வாகனத்தில் ஏறிட்டு பிரம்மா பரமேஸ்வனுடைய தலையை தேடுறேன்னு மேலே போனார். வராக ரூபம் தரிச்சுட்டு பாதத்தை தேடிட்டு போனார் நாராயணன். பாதத்தை கண்டுபிடிக்க முடியல, வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிவிட்டார். பிரம்மா ரொம்ப தூரம் மேலே போயிட்டு தலையை கண்டுபிடிக்க முடியல, ஆனால் நாம் காண முடியலேன்னு சொன்னால் அது குறையா போயிடுமே. நமக்கு நாராயண நிச்சயமாக பாதத்தை பார்த்துட்டு வந்திருப்பார். நாம் மாத்தம் தலையை பார்க்கலேன்னு சொன்னால் நம்ம பெருமைக்கு குறையா போயிடுமேனு சொல்லி ஒரு தாழம்பு வேற பொய் சாட்சிக்கு எடுத்துன்னு வந்தார் அப்படின்னு கதை. அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு பரமேஸ்வரனுடைய தலையை ரொம்ப அற்புதமாக வர்ணித்தார். ரொம்ப அதிகமாக ஒருத்தன் பேசினாலே கொஞ்சம், யூ மஸ்ட் டேக் இட் நாட் வித் அ பிஞ்ச் பட் வித் அ டன் ஆஃப் சால்ட். செய்யக்கூடியவர்கள் அதிகமாக பேச மாட்டார், ரொம்ப வாய்ச்சி விடாத இருக்கவும் செய்ய மாட்டான். அதனால சாஸ்திரமே என்ன சொல்லு, எஸ்யாமதம் தஸ்யமதம். எனக்கு தெரியாதுன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியும்னு ஒருத்தன் ஆகும்னு சொன்னான்னா நிச்சயமாக அவனுக்கு தெரியாதுன்னு தீர்மானம் பண்ணிக்க விட்டான். விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர் அப்படின்னு தமிழில் இருக்கணும். பார்த்தவா சொல்ல மாட்டா, சொல்கிறவா பார்த்துருக்க மாட்டா. இவர் ஒரேடியாக பிரமாதமாக வர்ணித்த பொழுது அது மட்டும் அஞ்சு தலை இருந்துதான் பிரம்மாவுக்கு. அந்த அஞ்சு தலையில் பரமேஸ்வரன் என்ன பண்ணிவிட்டார், யாராவது பொய் சொன்னால் அவருக்கு தாங்கவே தாங்காது. பகவான் சத்தியவத்சலகான்னு பாகவதத்தில் பரமேஸ்வரனை சத்தியவத்சலகான்னு வர்ணிக்கிறார். சத்தியத்தை பேசக்கூடியவர்கள்ட்ட ரொம்ப வாத்சல்யம் கொண்டவன் நாராயணன். நாராயணன் மாத்திரமில்லை பரமேஸ்வரனும் அப்படிதான். பகவான் சத்தியவத்சலகா, பாகவதத்தை சத்தியவத்சலகான்னு சொல்கிறது பரமேஸ்வரன் தான் சொல்கிறேன். அந்த சத்தியத்திலேயே ரொம்ப நிஷ்டை இருக்கக்கூடிய பரமேஸ்வரன். இப்படி சத்தியத்தை மீறி பிரம்மா ஆகோன்னு ஒரேடியாக கொண்டாடி பேசுறதை பார்த்த உடனே பொறுக்கலே ஒரு தலையை கிள்ளி எறிஞ்சுட்டேன். அஞ்சு தலையில் ஒரு கிலோ பிரதம மதநாது முதல் தலையை கிள்ளி எறிஞ்சுட்டார். மீது நாலு தலையும் போய் தலையே இல்லாத பிரம்மாவே இல்லாமல் போயிருக்கும் உலகத்தில். ஆனால் அம்பாள் கருணாஸ்வரூபினியானோ பிரம்மாவுடைய காரியம் தேவை. உலகத்தில் சிருஷ்டின்னு ஒன்று நடக்கணும், அதனால பிரம்மா அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கக்கூடிய பிரம்மா இருக்கணும். எப்படி ரெண்டு தம்பதிகள் சதிபதிகளாக சேரத்துக்கு, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேரத்துக்கு மன்மதனுடைய வேலை தேவையாக இருக்குதுன்னு எரிக்கப்பட்ட மன்மதன் தன்னுடைய கடைக்கண் பார்வையாலேயே பார்வதி கல்யாண காலத்தில் உஜ்ஜீவனம் எப்படி பண்ணி வச்சாலோ அம்பாள், அந்த மாதிரி இந்த பிரம்மாவுடைய வேலை தேவையாக இருக்குது உலகத்தில்னு சொல்லிவிட்டு தன்னுடைய நாலு கைகளையும் பிரம்மாவுடைய சிரஸில் நாலு தலையில் பதிச்சா, பதித்து பரமேஸ்வரன் அதை கிள்ளாதபடி ரட்சிச்சுட்டாளாம். அதை நினச்சி அபயார்ப்பணதியா, அது கையாலேயே அபயமுத்திரை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, சரணத்தாலேயே அபயப்பிரதானம் வரப்பிரதானம் ரெண்டையும் செய்யக்கூடியவள்னு நாலாவது ஸ்லோகத்தில் பார்த்தோம். பயாத்ராதும் தாத்தும் பரமபிச்ச வாஞ்சா சமதிக்கம் சரண்யே லோகானாம் தவகி சரணௌ ஏவ நிபுணோ. இந்த உலகத்துக்கு முழுக்க சரணாகதி கொடுக்கக்கூடிய பரதேவதையாக இருக்கிறதுனால தான் அவளுக்கு சரண்யான்னு பேர். ஆனால் சரணாகதி பண்ணாமல் அவளை வதம் பண்ணணும்னு நினைச்ச கம்சனுக்கே அபயப்பிரதானம் வரப்பிரதானம் ரெண்டையும் பண்ணாலும் பாகவதத்தில் இருக்கக்கூடிய கதை. அது நாலாம் ஸ்லோகத்தை வியாக்கியானம் பண்ணுறது ஏற்கனவே பார்த்தோம். அதனால வதம் பண்ணும் நினைச்ச கம்சனுக்கே இப்படி அனுகிரகம் பண்ணவள், இந்த பிரம்மாவுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாளா? அவ தன்னுடைய நாலு கையும் சிரஸ்ல பதிச்சாள் அபயார்ப்பணதியா, அபயம் கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட அப்போ போய் காதால ரட்சிக்கிறேன்னு சொல்லப்படாது. அந்த சமயத்தில் இப்போ சாதாரணமாக ஒருத்தருக்கு டிராஃபிக் ரூல்ஸ் சொல்லி கொடுக்குறேன் ஒரு குழந்தைக்கு, அப்பா பச்சை வந்தால் நீ கிராஸ் பண்ணலாம், ஷேப்பு வந்தால் நின்றுடணும்,
ஆரஞ்சு வந்துவிட்டு ஆம்பர் வந்துவிட்டா எப்போ வேணால் ஷேப்பாக மாறலாம், வெயிட், டோன்ட் ப்ரொசீட் இமீடியட்லி, இப்படி எல்லாம் ரூல் எல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் திடீர்னு ஒரு கார் வந்துவிட்டுனா அங்கே ரூல் சொல்லிக் கொடுத்துருக்கலாமோ? டக்குன்னு கையை பிடிச்சி குழந்தைய பிடிச்சி சேஃபாக ஒரு இடத்துக்கு இருக்க வேண்டாமோ? குழந்தைன்னு இல்லை, யாரோ ஒருத்தர் தெருவில் போகிறவர், அவர் கவனிக்கல, பின்னாடி கார் வருது இல்லை ரயில்வே ட்ராக்ல கிராஸ் பண்ணிட்டு இருக்கா, ட்ரெயின் வருதுன்னா கிருகிடுன்னு கிருகிடுன்னு இழுச்சுட வேண்டாமோ? யூ மஸ்ட் பி ட்ரான் டு சேஃப்டி, அதானே முதல் தர்மம். அந்த மாதிரி இப்போ கால் ரட்சிக்கணுமா கை ரட்சிக்கணுமான்னு யோஜனை பண்ணுறதுக்கெல்லாம் அவகாசம் இல்லை. பிரம்மாவுடைய நாலு தலை மிஞ்சி இருக்கக்கூடிய நாலு தலையும் ரட்சிக்கணும் அப்படின்னு தன்னுடைய நாலு கையையும் சிரஸ் மேலே வச்சாலாம். அந்த கையில் இருக்கக்கூடிய காருண்யம் ஹிதம், ஒரு குழந்தையுடைய தலையில் தாயார் கை வைக்கிற போது இருக்கக்கூடிய வாஞ்சை வாத்சல்யம், இது எல்லாம் பிரம்மாவுக்கு ஞாபகம் வந்துடுச்சு. அதனால் அம்பாளுடைய நாலு கைகளை நாலு வாக்காளியும், நாலு தலையில் இருக்கக்கூடிய நாலு வாக்காளியும் ஸ்தோத்திரம் பண்ணுறாங்க. ஒரு வாக்கால் ஸ்தோத்திரம் பண்ணால் போகாதம்மா. மிருணாலி மிருத்வீனாம் தப புஜலதானாம் சதஸ்ரீனாம் சதுர்பி சௌந்தர்யம் சரசிஜபவஹா ஸ்தௌதிபதனைஹி நகேபியா சந்திரஸ்யன் பிரதமமதநாத் அந்தகரிபோகோ சதுர்ணாம் சீர்ஷாணாம் சமம் அபயார்ப்பணதியா. இதில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் கவனிக்கணும். நாதுங்கிறத மூணு முறை யூஸ் பண்ணிருக்காரு இந்த ஸ்லோகத்தில். முதல் வரியில் சதஸ்ரீனாம், ரெண்டாவது வரியில் சதுர்பிகி, அப்புறம் நாலாவது வரியில் சதுர்ணாம் அப்படின்னு. பிரதம மதநாத்து அந்த கறி போகும் நகேவிய சந்திரஸ்யன்னு நகத்தால் என்ன கிஷ்ப கிழிச்சார் நரசிம்மாவதாரத்துலங்கிறது பிரசித்தமாக எல்லாருக்கும் தெரியும். பரமேஸ்வரன் இந்த பிரம்மாவுடைய அஞ்சாவது தலையை எப்படி கிள்ளி எறிஞ்சார்னா நகத்தால் தான் கிள்ளி எறிஞ்சிருக்கார். ஒரு நகம் இல்லை. சாதாரணமாக ஒரு வஸ்துவை இன்றைக்கும் நாம் கிள்ளணும்னா ஒன்றும் இல்லை, ஒரு புஷ்பத்தில் இருக்கக்கூடிய காம்பு இந்த காம்பை கிள்ளணும், இல்லை வெத்தலை காம்பை கிள்ளணும், ஒரு பழத்தை உரிக்கணும் அப்படின்னு சொன்னாக்க மினிமம் ரெண்டு விரலாவது வேணுமோனும், ரெண்டு விரல் போகாதுன்னு சொல்லி தரையே கிள்ளணுங்கிறதுனால சில ஒரு கையில் இருக்கக்கூடிய அத்தனை நக்கங்களையும் யூஸ் பண்ணிருக்கார் போல இருக்கு. நகேபியான்னு இருக்கிறதுனால குறைஞ்சது மூணு நக்கமாவது இருக்கணும். அஞ்சு விரல் ஒரு கையில் இருக்கிறதுனால அஞ்சு விரலாலையும் சேர்த்து கிள்ளியிருக்கா. அஞ்சாவது தடைய அஞ்சு விரலாலையும் விரலில் இருக்கக்கூடிய நகத்தாலையும் கிள்ளியிருத்திருக்காள்னு நாம் அனுமானம் பண்ணும்படியா நகேபியா சந்திரஸ்யன்னு பிரதம மதநாத்து அந்தகரி போகோ. அந்தகன் அந்தகன்னு ஒரு அசுர அந்தகாசுரன்னு பேர். அவனுக்கு அவனை வதம் பண்ணவர் பரமேஸ்வரன். அதனால்தான் அந்தகரி போகோ பிரதம மதநாத் அந்தகரி போகோ சதுர்ணாம் சீர்ஷானாம் சமம் அபயார்ப்பணதியா. நாலு சிரஸ்தையும் வச்சு நாலு கையை வச்சு அம்பாள் ரட்சிச்சார். அது இதில் இன்னொரு சுவாரஸ்யம் துணிக்கிறது. ஒரு கையால் ஒரு கையில் இருக்கக்கூடிய நகங்களால் ஒரு தலையை கிள்ளி எறிஞ்சு விட்டார் சுவாமி. நாலு கையையும் நாலு தலையில் வச்சு நாலு தலையையும் ரட்சித்தாள் அம்பாள். ரெண்டு விஷயங்கள் துணிக்கிறது. நிகிரகத்தை விட அனுகிரகம் தான் ஜாஸ்தி. ஒரு தலையை கிள்ளி எறிஞ்சால் நாலு தலையை ரட்சித்தார். அப்புறம் பரமேஸ்வரன் சம்ஹாரமூர்த்தி நிகிரகம் பண்ணுறாருன்னா அம்பாளுடைய கருணையில் அவளுக்கு ரட்சணம் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கு. அதனால தான் ரட்சிக்கக்கூடிய ரீதியில் பிரம்மாவுடைய சிரஸில் தன்னுடைய நாலு கையையும் பதிச்சு ஒவ்வொரு தலையில் ஒரு கையை வச்சு ரட்சித்தாள். இதை ஞாபகம் வச்சுட்டு நாலு முகங்களாலையும் அம்பாளுடைய நாலு கைகள் நாலு புஜங்கள் அதையும் ஸ்தோத்திரம் பண்ணுறேன். அடுத்த ஸ்லோகத்தில் இந்த புஜங்கள் மேல் பாகத்தை சொல்லிவிட்டேன். அடுத்த ஸ்லோகத்தில் இந்த கையுடைய காந்தியை நான் எப்படி சொல்லுவேன்னு கேட்குறேன். நகானாமுத்யோதைஹி நவநடினராகம் விகசதாம் கராணாம் தே காந்திம் கதய கதயாம கதமுமே கயாசித்வா சாம்யம் பஜது கதயா ஹந்தகமலம் யதி க்ரீடல் லக்ஷ்மி சரணதல லாக்ஷாரசணம். இந்த அம்பாளுடைய கையினுடைய நகம் இருக்கு. நகத்திலேருந்து அந்த காந்தி அப்படியே கிளம்புறதுதான். நகானாமுத்யோதைகி புதுஷா மலர்ந்திருக்கக்கூடிய செந்தாமருடைய காந்தியையும் பரிகாசம் பண்ணுற மாதிரி இருக்காம் அவ்வளவு செக்கச்சவேன்னு
அந்த நகத்துடைய காந்தியானது நவநளின ராகம். நளினம்னு சொன்னாக்க தாமரைன்னு அர்த்தம். நவநளினம் புதுசாக மலர்ந்திருக்கக்கூடியது. ராகம்னா செவப்பு, செவப்பு வர்ணம். முன்னாடி பார்த்தா சங்கீத ராகம், இங்கே அங்கே நானாவித மதுக்க நானாவித மதுர ராகாகர பூவாம்களும் சங்கீதத்தில் இருக்கக்கூடிய ராகம். இங்கே ராகம்னா செவப்பு. நவநளின ராகம் விகசதாம், அதை பார்த்து பரிகாசம் பண்ணுற மாதிரி இருக்கு. நகங்களுடைய காந்தியான புதுஷா மலர்ந்திருக்கக்கூடிய தாமரையுடைய காந்தியை பரிகாசம் பண்ணுற மாதிரி இருக்கு. அப்பேற்பட்ட ஒன்னுடைய கையுடைய காந்தியை கராணாந்தே காந்திம் கதைய கதையாம கதமுமே. நான் எப்படி இந்த காந்தியை வர்ணிப்பேன் நீயே சொல்ல, கதைய நீ சொல்லு. உமே, ஹே உமே, உமான்ற பேர் அம்பாளுக்கு எப்படி வந்ததுன்னு கீழே ஒரு நாள் சொல்லியிருக்கேன். தபசுக்காக போகிறபொழுது வாண்டான் தாயார் மேனாதேவி தடுத்த பொழுது ஏற்பட்ட பேர் உமாங்கிற பேரானது. நீ சொல்லுமா, கதைய கதையாம கதமுமே. நான் மாத்திரம் இல்லை, எந்த கவியாக இருந்தாலும் இப்படி வர்ணிக்க முடியும். ஆச்சாரியாலே வர்ணிக்க முடியலன்னு சொன்னால் வேற ஒரு கவி வர்ணிக்க முடியுமா? அதனால தான் கதையாமகா, கதையாமி கதையாமகா கதையாமகான்னு அது பகுவச்சனத்தில் இருக்கு. கதையாமகா கதைய கதையாம கதமுமே, என்ன பிராசம் பாருங்க, ஒரே ககாரமாக இருக்கு. ஏன்னா ககார ரூபா கல்யாணின்னு திரிசதியில் ஆரம்பம் ககார ரூபா, காங்கிற அக்ஷரமே அம்பாளுடைய ஸ்வரூபம். அந்த அக்ஷரத்தை நிறைய போட்டிருக்காளிங்க. மூக்கர் ஒரு ஸ்லோகத்தில் காங்கிற அக்ஷரத்தை 10 இடத்துல போட்டிருக்காள் ஒரே ஸ்லோகத்துலன்னு. பல நாள் முன்னாடி அந்த மூக்கருக்கு ஏற்பட்ட அனுகிரகத்தை பற்றி சொல்கிற போது சொன்னேன், ராகாச்சந்திர சமான காந்திவதனா நாகாதி ராஜஸ்துதா மூக்கானாம் அபிகுர்வதி சுரதுனி நீகாஷ வாக்வைபவம் ஸ்ரீ காஞ்சி நகரி விகார ரசிகா சோகாபகந்திரி சதாம் ஏகா புண்ணிய பரம்பரா பசுபத்தேகே ஆகாரிணி ராஜதேன்னு பார்த்தோமோ. இங்கேயும் நிறைய ககாரத்தை போட்டாள். கராணாந்தே காந்திம் கதய கதையா மகா கதம் உமே கயாச்சித் வாசாமியம் வஜது கதையா ஹந்தகமலம். நாங்கள் எப்படி சொல்லுவோம், ஒரு கால இதுக்கு உமானம் சொல்லணும்னா தாமரையை சொல்லலாமோ சொன்னா போறாது. எதி கிரீடல் லக்ஷ்மி சரணதல லாக்ஷா ரசச்சனம். மகாலட்சுமி தாயாருக்கு பத்மாலயான்னு ஒரு பேர். பத்மத்தையே தனக்கு வாசஸ்தானமாக கொண்டதுனால, தாமரையே வாசஸ்தானமாக கொண்டதுனால பத்மாலயே பத்மினி பத்மஹஸ்தே இப்படிகள்லாம் ஸ்லோகங்கள்லாம் வருது. தாமரையோ செந்தாமரையோ சிவப்பா இருக்கு. மகாலட்சுமியுடைய கால் உள்ளங்கால் சக்கச்சவேர்னு இருக்கு. அதோட லாக்ஷான்னு சொன்னா மருதாணி. மருதாணி இட்டுக்கிற பொழுதுதான் கருப்பா இருக்கிற மாதிரி இருக்கு, டார்க் கிரீனிஷ் ஹியூவா இருக்கு. காஞ்ச உடனே அந்த மருதாணி மறுநாள் காத்தா ராத்திரி இட்டுன்னு மறுநாள் காத்தா பார்த்தா சக்கச்சவேர்னு இந்த அந்த கிறிஸ்தஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு கால் அரம்பிட்டா சக்கச்சவேர்னு இருக்கு. ஸ்திரீகளுக்குள்ள ஒரு ஐதீக்கியம். புருஷன்கிட்ட ரொம்ப பிரியம் இருக்கக்கூடிய பத்னியாக இருந்தால் அவளுக்கு ரொம்ப செவக்கும் அந்த மருதாணின்னு சொல்லுவா. அப்படி ஒரு சென்டிமெண்ட் உண்டு. நாராயண்ட்ட அப்படியே உயிரை வச்சிருக்காளோட மகாலட்சுமி. அவள் காலில் மருதாணி இட்டுண்டு அந்த செக்கச்சவேர்னு இருக்கு உள்ளங்கால். மகாலட்சுமியே செவப்பு, உள்ளங்கால் ரொம்ப செவப்பு. அதில் மருதாணி இட்ட உடனே இன்னும் செவப்பு, ரெண்டு பங்காச்சா. செந்தாமரை மேலே அவள் நிற்கிற போது இந்த காலால் ஏதோ, இது தெளிவாளுடைய வார்த்தை, காலால் இந்த தாமரை ஏதோ நிமிண்டி விட்டுட்டா போல் இருக்கு. இந்த செந்தாமரை இருக்கக்கூடிய செவப்பு, அம்பாளுடைய காலில் இருக்கக்கூடிய செவப்பு, இந்த மருதாணியால் ஏற்பட்ட செவப்பு, மூணு பங்கான செவப்பை சேர்த்து வச்சா அப்போ கூட உன்னுடைய நகத்துடைய காந்தி உன் கையில் இருக்கக்கூடிய செவப்பு காந்திக்கு ஈடாகாது. உன் செவப்பாக இருக்கக்கூடிய கையில் ஒரு ஃப்ராக்ஷன், ஒரு வீஷம், கலாபாகம்னாக்க ஒரு 16 ஒன்று, இந்த மூணு செவப்பும் சேர்ந்து மகாலட்சுமி காலில் இருக்கக்கூடிய சேப்பு, அந்த எட்டு இருக்கக்கூடிய மருதாணியுடைய சேப்பு, அவள் வாசம் பண்ணக்கூடிய தாமரையுடைய சேப்பு, மூணும் சேர்த்து அம்பாளுடைய கையில் இருக்கக்கூடிய செவப்புக்கு 16 ஒரு பங்குக்கு வேணா ஒரு கால் ஈடு கொடுக்கலாமோ என்னமோ தீர்மானமாக சொல்ல முடியல. இட் இஸ் ஒன்லி எ கன்ஜெக்சர், நாட் எ சர்டன்டி. கயாச்சித் வாசாமியம் பஜது கதையா ஹந்தகமலம் எதி கிரீடல் லக்ஷ்மி சரணதல லாக்ஷா ரசச்சனம். இப்படி அம்பாளுடைய திவ்யமான ரூபத்தில் அவளுடைய கராரவிந்தத்தோடு இன்னைக்கு பூர்த்தி பண்ணுறோம். எல்லா ஸ்லோகங்களும் சொந்த சொல்லக்கூடியது இல்லை. சரஸ்ல பப்ளிக்
எக்ஸ்போசிஷனுக்கு சில ஸ்லோகங்கள் தான் சொல்லாம்னு ஆரம்பத்திலேயே சொன்னேன். முதல் பாகத்தில் சொல்றது மந்திர சாஸ்திரங்கள் ரகசியமாக இருக்கும், குண்டலினி சக்தி மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் ரகசியமாக இருக்கும் சொல்லப்படாது. பின்பாகத்தில் சில வர்ணைகள் கவிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சுவாதந்திரத்தோடு வர்ணிச்சிருப்பார் ஆச்சாரியார் சொல்லலாம். ஏன்னா அவர் பரமேஸ்வர அவதாரம், பரமேஸ்வரனுக்கு மாத்திரம்தானே அம்பாளுடைய அழகு பூர்ணமாக தெரியும். அதனால் அவர் சொல்லலாம், நாம் சொல்லப்படாது. அதனால் சில ஸ்லோகங்கள் தாண்டிட்டு போக முடியாதான் வரும். மேலே அந்த மாதிரி சில ஸ்லோகம் 5-6 ஸ்லோகங்கள் தாண்ட வேண்டிய ஸ்லோகங்கள்னா இருக்குது. நாளைக்கு சரணாரவிந்தத்துக்கு வந்துடுவோம்னு நினைக்கிறேன். அந்த பகவான் எப்படி அம்பாள் எப்படி சங்கல்பம் பண்ணுறாளோ அப்படி நடக்கும். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரம க்ஷேமத்தை அடையிறது. ஐ சரணாகத வைரி வதூவர வீரவராபயதாயகரே திரிபுவனமஸ்தகசூலவிரோ திசிரோதிகிருதாமலசூலகரே துமி துமிதாமத துந்துபிநாதமஹோ முகரீகிருத திக்பகரே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே. மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராம கிதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சனேயாய மங்களம். நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. நம சிவகாமி ஜெகதம்பிகே. ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே. ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே. ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மஹீம் மஹீஷாஹ. கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம். லோகாஸ் ஸமஸ்தாஸ் சுகினோ பவந்து. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்த்யா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. த்வதீயம் வஸ்து காமாட்சி துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரி கமலே ரதிம் மே யச்ச சாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவி நாராயணி நமோஸ்துதே. விசர்க பிந்து மாத்ராஶ்ச பத பாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ பரமேஸ்வரி க்ஷமஸ்வ பரதேவதே. யஜேஷாட்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்பா சரணம். நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவ காமாட்சி குருமூர்த்தே த்வாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம். சகலேன ரக்ஷா ரக்ஷாந்தாரயாமி. ஓம் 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 ஓ